கிருத்சன். கிருஷ்ண கிருஷ்ண இருங்க அதை மாத்திக்கிறேன். கிருஷ்ணன் தானே போட்டிருக்கு. ஆமா மாதாஜி, கிருஷ்ண. தான கிருஷ்ண விதோ மந்தான் கிருஷ்ணவின்ன விசாலயே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வந்துட்டாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சந்நியாஸ்யாத் யாத்ம சேதசா நிராஷீர் நிர்மமோ பூத்வா யுத்யஸ்வ விகத்வரஹ. ஹரே கிருஷ்ணா எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லா மாதாஜிக்கும் பிரபுஜிக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன சாப்டர் வாசிச்சுட்டு இருக்கீங்க? செகண்ட் சாப்டர், தேர்ட் பார்ட். ஓகே. ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் வச்சுக்கோங்க, அப்ப உங்களுக்கு அது லோட் ஆகாம இருக்கும். அப்படிதான் ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கும்போது வந்துரும் ஆட்டோமேட்டிக்கா. சிலதுதான் கஷ்டமா இருக்கு மாதாஜி. ஆமா, சிலதான் நல்லா கடகடன் வந்துருது, சிலது கொஞ்சம். நீங்க நன்னாவே படிப்பீங்களே பிரேம மாதாஜி. யூ வில் ரிசைட் நைஸ்லி ஒன்லி. தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதிரயேத். நமோ ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமினி இதி நாமினே. நாமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ शून्यवादे पश्चायते देशधारिणे. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள். நான் எல்லாரையும் மியூட்ல போடுறேன். ஒன்லி யார் வாசிக்கிறாங்களோ அவங்க மட்டும் அன்மியூட் பண்ணி வாசிச்சு மறுபடியும் மியூட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் பேசுறத விட பேக்ரவுண்ட்ல உங்க அந்த காற்று பின்னாடி பேசக்கூடிய அந்த சத்தம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ரெக்கார்டிங்ல வரும். ஸோ யாராவது யூடியூப்ல பார்த்தா கூட ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ், தே வில் நாட் ஃபீல் லைக் கண்டினியூவிங். அதனால உங்க எல்லார்கிட்டயுமே ஒரு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு ஐ திங்க் கலாவதி டிஜி நாகஸ்ரீ அவங்க வந்து கொஞ்சம் மியூட் பண்ணிண்டா. எஸ், தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. எஸ், உங்களது ஆட்டோமேட்டிக்கலி அது ஓப்பன் ஆயிடுறது. ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ இன்னைக்கு நாம 14வது ஸ்லோகத்துல இருக்கும். தஸ்யைவமே கஸ்ய பிரவாவரேச்சோ व्यासक्त सिद्धस्य गृहेषु अपीक्षणं निर्वेद मूलो ध्वज स्वाभरूपो यत्र परस्कतो भयम आशु दत्ते. यस, पुष्पा माताजी अनम्यूट பண்ணி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. तस्मै मे कस्य परावरेशो व्यासक्त सिद्धस्य गृहेषु अपीक्ष्णं निर्वेदमूलोत्वजसाभरूपो यत्र प्रसक्तो भयमागतत्ते. तस्य அவரது ஏவ நிச்சயமாக மே என்னுடைய அகஷ்ய பாவங்களின்
பரா உன்னதமான, அவர பௌதிக, ஈச ஆளுநரான பரமபுருஷர், வியாசக்த அளவுக்கு அதிகமான பற்று, சித்தசிய மனதின், கிருஹேஷு குடும்ப விவகாரத்திடம், அபீஷ்ணம் எப்பொழுதும், நிர்வேதம் மூல துறவுக்கு காரணம், த்விஜ சாப பிராமண சாபத்தின் ரூப வடிவில், எத்திர அப்பொழுது, பிரசக்த பாதிக்கப்பட்டவர், பயம் பயத்தால், ஆக மிக விரைவாக, தத்தே நிகழ்ந்த. மொழிபெயர்ப்பு. ஜட மற்றும் ஆன்மீக உலகங்களை ஆள்பவரான பரமபுருஷர் பகவான் ஒரு பிராமணனுடைய சாபத்தின் வடிவில் அன்புடன் என்னை ஆட்கொண்டார். குடும்ப வாழ்வில் நான் அளவுக்கு அதிகமான பற்று கொண்டிருந்ததால் பயத்தால் மட்டுமே என்னை நான் உலகிலிருந்து விடுவித்துக் கொள்வேன் என்ற முறையில் என்னை காப்பாற்றுவதற்காகவே பகவான் பயத்தின் வடிவில் என் முன் தோன்றியுள்ளார். பொருளுரை. பரீட்சித்து மகாராஜன் மிகச்சிறந்த பக்தர்களான பாண்டவர்களின் குடும்பத்தில் பிறந்திருந்தும் பகவானிடம் பற்று கொள்வதில் நன்கு பயிற்றுவிக்கப்பட்டு இருந்தும் பகவானின் ஒரு திட்டத்தினால் உலகை அவர் துறக்க வேண்டிய அளவிற்கு குடும்ப வாழ்வில் மிக பெரிய கவர்ச்சி இருப்பதை உணர்ந்தார். ஒரு தூய பக்தரின் விஷயத்தில் பகவானே இத்தகைய நேரடியான செயலை மேற்கொள்கிறார். பிரபஞ்சத்தின் மிகச்சிறந்த ஆன்மீகிகளும் அங்கு வருகை தந்திருப்பதை கொண்டு பரீட்சித்த மகாராஜனால் இதை புரிந்து கொள்ள முடிந்தது. பகவான் தமது பக்தர்களை விட்டு பிரியாமல் அவர்களுடனேயே எப்பொழுதும் வாழ்கிறார் என்பதால் சிறந்த முனிவர்களின் வருகை பகவானின் வருகையை குறிப்பிடுவதாகவே உள்ளது. எனவே அரசர் சிறந்த முனிவர்களின் வரவை பகவானின் அனுகிரகமாக எண்ணி அவர்களை வரவேற்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அற்புதமான ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பொருளுரை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நல்லோன், அதாவது ஒரு ப்ராவப் தமிழ்ல இருக்கு இல்லையா? ஸோ ஐ திங்க் நல்லோன் ஒருவன் அப்படிங்கிற ஒரு ப்ராவப் இருக்கு. எனக்கு ஃபுல்லா ரீகலெக்ட் பண்ண முடியல, எப்பயோ படிச்சது 30 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ 30-35 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்ல, அதாவது ஒரு நல்லவன் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. கரெக்ட், திருவள்ளுவருடைய இது. ஸோ திருக்குறள் ஆக்சுவலி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருடைய நல்லவனுக்காக பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்துல நன்மைகள் கிடைக்க பெறினும் அது பாத்தீங்கன்னாக்கா எல்லோருக்குமே அது பாத்தீங்கன்னாக்கா அந்த பாக்கியத்தை நமக்கு இந்த பிரபஞ்சத்துல வழங்குகிறது. அதே மாதிரிதான் பரீட்சித் மகாராஜனுடைய இந்த இறுதி காலத்தை பாத்தீங்கன்னாக்கா முன்னரே பாத்தீங்கன்னாக்கா ரிஷி முனிகளுக்கு எல்லாம் தெரிந்ததால் அங்கே பாத்தீங்கன்னாக்கா எல்லா ரிஷி முனிகளும் சேர்ந்திருப்பது போன, அதாவது பாத்தீங்கன்னா இதுக்கு முந்தைய ஸ்லோகத்துல நம்ம படிச்சிருக்கோம் பதத்திலேயே எத்தனை ரிஷிகள் வந்திருக்காங்கன்ட்டு. சோ அத்தனை பேருடைய வருகை வரணும்னாக்கா அவர் எவ்வளவு பெரிய பக்தனாக இருக்க வேண்டும் என்பது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? சோ பகவான் பாத்தீங்கன்னாக்கா இவரை இந்த மார்க்கத்தில் அழைத்து கொள்ளணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி பாத்தீங்கன்னாக்கா நாம எந்த இடத்துல எந்த விதத்தில் நடந்து கொள்கின்றோமோ அதற்கேற்றவாறு நம்மளுடைய இறுதி யாத்திரையும் அமைகின்றது என்பது பரீட்சித் மகாராஜனுடைய இந்த வாழ்க்கை நிலையிலிருந்து நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். இவந்தோ அவன் பாத்தீங்கன்னாக்கா சிறந்த பக்தர்களுடைய வம்சத்துல பிறந்திருந்தாலும் தெய்வாம்சம் புரிந்திய அந்த பாண்டவர்களுடைய வம்சத்தில் பிறக்கும் பொழுதே பகவானுடைய அருளோடையே பிறந்து புனர்ஜென்மம் எடுத்து நல்ல பக்தனாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலும் தன்னுடைய குடும்ப வாழ்வில், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பௌதீக பற்றுதல்ல பாத்தீங்கன்னாக்கா அதிக அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஈடுபாடு இருந்ததாலதான் பகவான் என்னை இந்த விதத்தில் சாபத்தின் ரூபத்தில் என்னை அழைத்து கொள்கின்றார். ஏன்னா எனக்கு அந்த சாபம் வராம இருந்தா நார்மலான இந்த ஒரு சூழ்நிலையில நான் இறந்து பகவானிடத்தில் சேர வேண்டிய ஒரு இது இருந்திருக்கும். ஆனா எனக்கு குடும்ப வாழ்க்கையில் மிகப்பெரிய கவர்ச்சி இருப்பதை உணர்ந்தார் பகவான். சோ அதை நாம கண்டிப்பா விளக்கணும்னா ஏதோ ஒரு மார்க்கத்துலதான் இல்லையா? சோ அதற்குதான் இந்த பயத்தை கொடுத்து, பயத்தால் மட்டுமே என்னை நான் உலகத்திலிருந்து விடுவித்துக் கொள்வேன் என்ற முறையில் எவ்வளவு அற்புதமான ஒரு உணர்வு பரீட்சித் மகாராஜனுக்கு. இந்த உணர்வு பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லோருக்கும் கூட இருக்கக்கூடிய ஒன்றுதான் இல்லையா? நம்ம பிள்ளை, அதாவது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்கள், அது ஒரு கணவன், நம்ம மனைவி, இப்படிங்கிற இதெல்லாமே நமக்கு எல்லாருக்குமே பாசமற்று நம்ம எப்பவுமே இருந்தது கிடையாது இல்லையா? நம்ம உறவினர்கள் மீது நமக்கு கண்டிப்பாக பாசம் இருக்கும். அதேதான் அந்த பாச பிணைப்பு பாத்தீங்கன்னாக்கா அதிகமாக
வைத்து கொள்ளக்கூடாதுன்றதுக்கு வந்து ஒரு காரணம் உதாரணம் தான் இங்கே வந்து. எஸ், இங்கே இந்த உலக வாழ்க்கையில நம்ம வந்து இவந்தோ அவர் அவ்வளவு பெரிய எலிவேட்டட் சோலா இருந்துட்டு பரீட்சித் மகாராஜ், அவருக்கு தெரியும் ஞானத்தை கண்டவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பகவானின் திரு பாதங்களில் தன்னுடைய மனதை லயித்து கொண்டு இந்த பிராணனை விடணும், அதாவது பாத்தீங்கன்னா உபவாசம் இருந்து அவருடைய உலகை சேரணும் அப்படிங்கிற அந்த இதுக்குதான் வந்திருக்காரு. அந்த பக்குவ நிலை வரணும்னா ஒரே நாள்ல வராது இல்லையா? சடன்னா அவருக்கு இந்த ஒரு மார்க்கத்தை வந்து கொடுத்து சாபம் என்னும் ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் அவர் செய்த தவறுக்காக அவர் பயந்தார். பயம் என்பது பாத்தீங்கன்னாக்கா பிராணனை விடுவதற்காக பயம் கிடையாது, தவறு இழைத்ததற்காக பயப்பட்டார். நாம கூட பாத்தீங்கன்னாக்கா 20 பண்புகள் வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? தெய்வ அசுர சம்பந்த விபாக யோகத்துல போய் பார்க்கும் பொழுது வெட்கம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும் இல்லையா? பயம் என்பதும் ஒண்ணு இருக்கும். ஏன்னா நம்ம தவறு இழைப்பதற்கு நாம வெட்கப்படணும். ஒரு தெய்வாம்சம் பொருந்தியவர்களுடைய குவாலிட்டியே அதுதான். சோ இவரும் வந்து ஒரு தவறு இழைத்தார். எஸ், இவந்தோ மன்னிக்க கூடிய குற்றமாக இருப்பினும் அது தவறுதான் அப்படிங்கிறத வந்து அரசருடைய மனதில் ஆழமாக பதிந்தது. அதனால ஒரு தவறு இழைத்த பிறகு நமக்கு பயம் என்பது கண்டிப்பாக இருக்கும். என்ன நடக்குமோ இதனுடைய விபரீதம் அப்படிங்கிறது வந்து அவர் இழைத்ததோ அந்த பெரிய பதவியில் இருந்து கொண்டு ஒரு ரிஷிக்கு வந்து இவ்வளவு, அதாவது அது வந்து ஒரு தவறான செயலை செய்து விட்டோமே, அதனுடைய பலன் யாருக்கெல்லாம் வந்து இந்த பிரபஞ்சத்திற்கே வந்து இம்பாக்ட் ஆகுமோ, இங்க வாழக்கூடிய மக்களுக்கு வந்து கஷ்டங்கள் வருமோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங், அந்த பயம் என்பது பாத்தீங்கன்னாக்கா பரீட்சித் மகாராஜனுக்கு இருந்தது. சோ அந்த பயத்தினால் பாத்தீங்கன்னாக்கா அவர் என்ன வேண்டுகிறார், இதுக்கு முந்தைய ஸ்லோகங்கள் எல்லாம் பார்த்தோம். நான் இழைத்த தவறுக்கு நான் ஒருத்தனே வந்து தண்டனை அனுபவித்தால் போதும் அப்படிங்கிற அந்த மனசுல அவருக்கு இருந்தது. என்னுடைய குடும்பத்திற்கோ இல்லை இந்த பிரபஞ்சத்தில் இருப்ப எந்த ஒரு சூழலையுமே என்னால இந்த கஷ்டமான சூழலை யாருக்கும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற அந்த மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு உத்தமமான பக்தனுக்கு மட்டுமே வரும். தான் இழைத்த தவறுக்கு தானே தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனது உத்தமமான ஒரு பக்தனுக்கு வரும். சோ அதனாலதான் அந்த பயத்தால் மட்டுமே என்னை உலகிலிருந்து விடுவித்துக் கொள்வேன் என்ற முறையில், சோ அந்த பயம் வந்த பிறகு அந்த தண்டனை ஏற்கக்கூடிய மனப்பக்குவம் வரும்பொழுது எதையுமே இந்த உலகத்துல வந்து விட்டு கொடுக்கணும்ன்ற அந்த பக்குவம் வந்து தானாகவே வந்து ஒரு ஒரு உயிர் வாழிக்கு வந்து சேரும். இது யாருக்கு அப்ளிகபிள்னாக்கா ஒரு பக்தனுக்கு மட்டுமே அப்ளிகபிள். சோ அவன் ஒருத்தனே இந்த மாதிரியான நினைவு வந்து இந்த மாதிரியான ஆலோசனை திங்கிங் வந்து பாத்தீங்க கண்டெம்ப்ளேஷன் கன்காக்ஷன் எது சொன்னாலுமே அது பொருந்தும். சோ அவன் ஒருத்தனுக்கே இந்த மாதிரியான ஒரு திங்கிங் எபிலிட்டி வரும். சோ அதே வந்து நார்மலான மனிதன் வந்து தவறு இழைத்தால் அவன் ஒத்துக்குவானா, அவன் எனக்கு அப்படி செய்தான் அதனால்தான் நான் அப்படி செய்தேன் அப்படின்னு தான் நம்ம பேசுவோம். இதுதான் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நாம நடந்து கொண்டது. he did this for me, I did that for him அப்படிங்கிற அந்த டிட் ஃபார் டேட்ல தான் நம்ம எப்பவுமே வாழ்க்கை நிலையை வந்து எடுத்துட்டு போறோம். ஆனா எப்பொழுதுமே இந்த சூழலை ஒருத்தர் தன் உணர்வு பாதையில வந்து திளைத்திருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த தவறுக்கான காரணம் என்ன அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரூட் காஸ் அனாலிசிஸ் செய்வாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய தவறு வந்து நியாயமானதா அப்படிங்கிறதையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா திங்க் பண்ணுவாங்க. அவர் என்னதான் அங்கே நடந்த சூழ்நிலை, தன்னை யாரும் வரவேற்கவில்லை, நீர் ஆகாரம் எதுவும் கொடுக்கவில்லை, ஒரு அதிதியாக சென்ற பிறகு இந்த நாட்டுக்கே அரசனாக வாழும் எனக்கு இந்த அவமானம் நேர்ந்து விட்டதே அப்படின்னு அவர் நினைத்தாலும் தான் இழைத்தது ஒரு ரிஷிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரும் தவறு அப்படிங்கிறத வந்து பரீட்சித் மகாராஜன் உணர்கின்றார். அந்த தவறினால் வந்த பயம், அந்த பயத்தினால் வந்த கலக்கம் என்னன்னா இதனால யாருக்கு என்ன துன்பம் நேர போகின்றது அப்படிங்கிற அந்த ஃபீலிங், இந்த தவறை வந்து நானே ஏற்றுக்கொள்கின்றேன், எனக்கு ஒருத்தனுக்கு மட்டுமே தண்டனை வழங்குங்கள் பெருமானே அப்படிங்கிற அந்த பகவானிடத்திலுடைய சமர்ப்பணம். சோ இதனால பாத்தீங்கன்னாக்கா இந்த உலக வாழ்க்கையை விட்டு செல்வதற்கான அந்த சாபத்தை வந்து மனமாற ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், இது எல்லாமே பார்க்கும்போது அவருடைய குணாதிசயத்துல வந்து பரீட்சித் மகாராஜனுடைய குணாதிசயத்தை வந்து நாம் என்னவென்று புகழ்வது இல்லையா? சோ ஒரு தூய பக்தரின் விஷயத்தில் பகவானே நேரடியாக செயலை மேற்கொள்கிறார் என்பதை இந்த பரீட்சித் மகாராஜனுடைய கதையிலிருந்தே நாம வந்து தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரிதான் நாம் எல்லாருமே ஒரு உத்தமமான ஒரு பக்தர்களாக ஆக வேண்டும். அந்த வாழ்நிலை செல்லும் பொழுது பகவானே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு வழி நடத்துகிறார் அப்படிங்கறது வந்து நாம அழகா புரிந்து கொள்ளலாம். சோ அதாவது அங்கு வருகை தந்திருப்பது என்ன, அத்தனை ரிஷிகள் எல்லாம் வந்திருக்காங்கனாக்கா அது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது இல்லையா? இவருடைய மரணத்தை பற்றி அத்தனை பேருக்குமே ஓரளவுக்கு வந்து முன்னரே அவர்களுக்கு தெரிந்ததால் அங்கு வந்து சேர்ந்தார்கள் அப்படிங்கறத வந்து, ஏன்னா
அந்த திவ்யமான அந்த இது வந்து தெய்வீகத்தான் அந்த இன்ட்யூஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரிஷிமுனிகளுக்கு உண்டு. அதனாலதான் அவர்கள் எல்லோரும் அங்கே வருகை தந்திருக்கிறார்கள். சோ இதை புரிந்து கொள்ள முடிந்தது. பகவான் தமது பக்தர்களை விட்டு பிரியாமல் அவர்களுடனே எப்பொழுதும் வாழ்கிறார் அப்படிங்கறது வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆச்சாரியா, ஒரு குரு, அவருடைய ஹிருதயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் எப்பொழுதுமே நித்தியவாசம் செய்கின்றார். சோ அந்த இது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா அவர்களுடைய வழிநடத்துதல், ஃபியூச்சர்ல என்ன நடக்கும்ன்ற ஒரு அளவுக்கு யூகம், இது எல்லாமே அவர்களால வந்து, அதாவது திவ்ய சக்ஷு ஞான சக்ஷுன்னு சொல்லுவாங்க. திவ்ய சக்ஷு என்றால் பார்வை, அதாவது திவ்யமான தெய்வீகமான பார்வை உடையவர். ஞான சக்ஷு என்பது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தினுடைய கண்களை பெற்றவர்கள். சோ இந்த மாதிரி ரிஷி முனிகள் இந்த 2 பார்வைகளுமே அவர்களுக்கு உண்டு. சோ அதனால அதை புரிந்து கொண்டு அங்கே வந்து அவர்கள் வந்து புகுந்தனர். சிறந்த முனிவர்களுடைய வருகை பகவானின் வருகையை குறிப்பிடுவதாகவே உள்ளது. என்னென்றால் அவர்களுடைய ரூபத்திலும் பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து பகவானை காண்கின்றோம். இதனால்தான் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் காட்ஸ், அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இந்த கடவுளுடைய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரதிநிதியாக தான் நம் முன்னே அவர்கள் வந்து தோன்றியிருக்கிறார்கள். எனவே அரசர் சிறந்த முனிவர்களின் வரவை பகவானின் அனுக்கிரகமாக எண்ணி அவர்களை வரவேற்றார். அதனால்தான் அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அந்த வணக்கங்களை தெரிவித்து அவர்களை எல்லோருமே வந்து ரிசீவ் பண்ணார் அவர். ஆக்சுவலி 15வது ஸ்லோகம் பிரேமா மாதாஜி நீங்க வாசிங்க. தம் மோப யாதம் பிரதியந்து விப்ராக கங்காஷா தேவி திருத சித்தம் ஈஷே த்விஜோபருஷ்டா குஹகஸ் தக்ஷகோவா தசது அலம் காதய விஷ்ணு காதாக. எஸ் வாஷிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தம்மோ பயதாம் பிரதியந்தி விப்ரா கங்கா ச தேவி திருத சித்தமீஷே த்விஜோ பசுஷ்ட குஹகஸ் தக்ஷகோவா தசது அலம் காயத விஷ்ணு காதாக. தம் அக்காரணத்திற்காக மா என்னை உபயாதம் தஞ்சமடைந்து விட்டேன். பிரதயந்து என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள். விப்ரக பிராமணர்களே, கங்கை தாய் ச கூட தேவி பகவானின் நேரடி பிரதிநிதியான திருத எடுத்துக்கொண்டேன். சித்தம் இதயத்தில், ஈஷே பகவானை, துவஜ உபசுஷ்ட பிராமணரால் சிருஷ்டிக்கப்பட்ட, குஹக ஏதோ மந்திர வித்தை, தக்ஷக சர்ப்பராஜன், வா அல்லது தசத்து அது கடிக்கட்டும், அலம் இக்கணமே, காயத்தை தயவு கூர்ந்து பாடிக்கொண்டே இருங்கள், விஷ்ணு காதா விஷ்ணுவின் செயல்களை பற்றிய வர்ணனைகளை. மொழிபெயர்ப்பு. பிராமணர்களே, நான் பகவானின் தாமரை பாதங்களை என் இதயத்தில் ஏந்தி கொண்டு விட்டேன் என்பதால் என்னை பூரண சரணாகதி அடைந்த ஆத்மாவாக ஏற்று அருள் புரியுங்கள். பகவானின் பிரதிநிதியான கங்கை தாயும் அவ்வாறே என்னை ஏற்றருளட்டும். பிராமணன் சிருஷ்டித்த கர்ப்பராஜனோ அல்லது வேறெந்த மாயாஜால பொருளோ உடனே என்னை கடிக்கட்டும். நீங்கள் அனைவரும் பகவான் விஷ்ணுவின் செயல்களை பாடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை மட்டுமே நான் விரும்புகிறேன். பொருளுரை. பகவானின் பத்ம பாதங்களில் தன்னை ஒப்படைத்து விட்ட ஒருவர் மரணத்தை கண்டு சிறிதும் அஞ்சுவதில்லை. பகவானின் சிறந்த பக்தர்கள் கங்கை கரையில் கூடியதால் ஏற்பட்ட சூழ்நிலை மற்றும் பரீட்சித்து மகாராஜன் பகவானின் தாமரை பாதங்களை பூரணமாக ஏற்றுக்கொண்டது ஆகிய இவ்விரண்டும் அரசர் பரமபதம் அடைவதற்கு போதுமான உறுதியளிப்பவையாக விளங்கின. எனவே மரண பயத்திலிருந்து அவர் பூரணமாக விடுபட்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஆனந்த கண்ணீர் வருகின்றது இல்லையா? இந்த ஏதாவது பாத்தீங்கன்னாக்கா இத வாசிக்கும் போது கண்டிப்பா நமக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா மனசுல அந்த சக்தி என்னது உணரக்கூடிய சக்தி வந்து பகவான் வழங்குகிறார். எஸ், ஒரு உத்தமமான பக்தனுக்கு பகவான் கூடவே இருந்து நமக்கு கூடவே இருக்கிறது அவர் ஒருத்தர் தான். அதை ஃபர்ஸ்ட் நம்ம புரிந்து கொள்ளணும். நாமளா கூப்பிட்டாதான் பக்கத்துல இருக்கக்கூடிய நம்முடைய கணவனோ மனைவியோ கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா நிப்பாங்க. ஆனா நம்ம மனசுலயே நினைச்சாலே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் நம்ம கூடவே இருக்கார் அப்படிங்கறது வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். சோ அழைக்காமலே நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய ஒரே ஒரு உயிர்வாழி, அதாவது பாத்தீங்கன்னா உயர்ந்த ஆளுமை யாருன்னாக்கா பகவான் தான் அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏமோப யாதம் பிரதியந்து விப்ராக கங்காஷா தேவி திருத சித்தம் ஈஷே த்விஜோபஸ்ருஷ்ட குஹகஸ் தக்ஷகோவா தசது அலம் காயத விஷ்ணுகாதாக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு இருந்த அந்த பயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா விலக்கப்பட்டு பாத்தீங்கன்னாக்கா மரணத்தை சீகரிக்க அவர் எக்கணமும் தயாரான நிலையில் பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்கக்கூடிய ரிஷி முனிகளை பார்த்து பகவானுடைய புகழ் ஆரங்களை எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பாடும்படி வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து கேட்டுக்கொள்கிறார். அதுதான் இந்த ஸ்லோகத்துல. இங்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா நீர் என்றாலே நம்ம வந்து நதி என்றாலே கங்கை என்று நாம வந்து இது பண்ற மாதிரிதான் அந்த ஒரு அனாலஜில தான் வந்து கங்கை என்று இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ அவர் இருந்தது யமுனை நதிக்கரை ஓரம்தான். ஆனா அங்கே அவர் நீர் ஜலம் என்றாலே கங்கா ஜலம் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே சொல்லுவோம். அந்த ஆங்கிள் தான் இந்த ஸ்லோகம் வந்து பாடப்பட்டிருக்கிறது. பிராமணர்களே, நான் பகவானின் தாமரை பாதங்களை என் இதயத்தில் ஏந்தி விட்டேன் இல்லையா? அதாவது நம்ம எல்லாரும் கூட பகவானுடைய திருப்பாதங்களை நினைத்து மாத்திரமே நம்மளோட ஜபங்களை செய்யணும். சோ அவ்வாறு செய்யக்கூடிய அந்த ஜபங்கள் வந்து பூர்ணத்துவம் அடைகின்றது, உன்னத தன்மையை அடைகின்றது. நம்ம ஜபம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹிருதயத்துல நம்ம வந்து போக்கஸ் எங்க இருக்கணும், ஹிருதயத்துல வந்து ஒரு பகவானுடைய திருப்பாதங்களை நம்ம ஹிருதயத்துல ஏந்தணும். அவ்வாறு எழுந்தக்கூடிய அந்த தன்மை வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்மளால உள்ளதை உணரக்கூடிய மனப்பக்குவத்தை அடைகின்றோம். தன்னுணர்வு பாதையில நாம நிலை பெற்ற அந்த தன்மைக்கு நாம செல்லப்படுகின்றோம். இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு சன்னியாசியா இருக்கணுமோ இல்லை ஒரு யாரா இருந்தாலுமே சம்சாரி சன்னியாசி யாராலுமே இதை வந்து அடையப்படும். ஆனா பூரண பக்தி மற்றும் மனதளவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா சரணாகதி என்பது பகவானிடத்தில் நாம் வைத்தால் இந்த நிலையை நாம உணரக்கூடிய பக்குவ நிலை 100% அடைய முடியும். சோ என்னை பூரண சரணாகதி அடைந்த ஆத்மாவாக ஏற்று அருள் புரியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்கக்கூடிய ரிஷி முனிகளை பார்த்து பரீட்சித் மகாராஜன் கேட்டுக்கொள்கிறார். பகவானின் பிரதிநிதியான கங்கை தாயும் அவ்வாறு என்னை ஏற்றுக்கொள்ளட்டும். அங்க அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த நதியை பார்த்தும் பாத்தீங்கன்னாக்கா அவ்வாறே அவர் வந்து எடுத்துரைக்கின்றார். பிராமணன் சிருஷ்டித்த சர்பராஜனோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்ருங்கி சாபம் இல்லையா, தக்ஷகனோ அவனும் பாத்தீங்கன்னாக்கா அல்லது வேறு எந்த மாயாஜால பொருளோ உடனே என்னை கடிக்கட்டும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாம்பு கடித்து நான் இறக்க வேண்டும் என்பது சாபம் இல்லையா, அந்த சாபமும் நிறைவேறட்டும். இதே மாதிரிதான் பகவானும் பாத்தீங்கன்னாக்கா காந்தாரியுடைய சாபத்தையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டார் இல்லையா. சோ அவருடைய என்டையர் சாம்ராஜ்யமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கடலுக்குள்ளே போய் வந்து முழுகட்டும் என்றுதான் காந்தாரி சபித்தாள். அந்த சாபத்தையுமே வந்து பாத்தீங்க எண்ணற்ற தாய்மார்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்ற பகவான் பாத்தீங்கன்னா இறுதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா தாய் அதாவது காந்தாரி என்னும் அந்த தாய் 100 பிள்ளைகளை இழந்தவள் இல்லையா. சோ அந்த சாபத்தையும் பாத்தீங்கன்னாக்கா மனமாற ஏற்றுக்கொண்டார் பகவான் என்பதை நமக்கு தெரியும். அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா உத்தமமான பக்தர்கள் அது ஆசீர்வாதங்களாக இருந்தாலும் சாபமாக இருந்தாலும் அது ஏன் நமக்கு வழங்கப்பட்டது அப்படிங்கிற அந்த யோசனையே இருக்காது. அதை வந்து மனதார ஸ்வீகரிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் அதுதான் அடுத்தவர்களால் துன்பம் அடையக்கூடியது. அதாவது துன்பப்படுதலாக இருந்தாலும் அதை துன்பமாக ஏற்றுக்கொள்ளாத அந்த பக்குவ நிலையை வந்து பாத்தீங்கன்னாக்கா அடைகின்றார்கள். நீங்கள் அனைவரும் பகவான் விஷ்ணுவின் செயல்களை பாடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை மட்டுமே நான் விரும்புகின்றேன். அவருடைய விருப்பத்தையும் வந்து தெரிவிக்கின்றார். பகவானின் பத்ம பாதங்களில் தன்னை ஒப்படைத்து விட்ட ஒருவர் மரணத்தை கண்டு சிறிதும் அஞ்சுவது கிடையாது. எஸ், ஏதாவது பாத்தீங்கன்னா நம்ம முழுமையாக பகவானின் பாதங்களில் சரணாகதி அடைந்து விட்டால் இந்த பிரபஞ்சத்துல எத்தகைய துயரம் வந்தாலும் மரணம் தான் ஹையஸ்ட் துயரமே இல்லையா. அதாவது இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லும் பொழுது நாம் எவ்வாறு செல்வோம், அதாவது சைலண்டாவே போவோமா, தூங்குற மாதிரியே இருக்கும் நிலையில போவோமா, இல்லை மூச்சு அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுவாசத்தை வந்து நம்மளால விட முடியாத கஷ்டப்பட்டு நம்ம இன்னும் நம் உடலில் இருக்கக்கூடிய அங்கங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா துன்புற்று அதுக்கப்புறம் தான் இந்த உடலை விட்டு செல்வோமா என்பது நம்ம கையில கிடையவே கிடையாது. ஆனா பகவானுடைய பாதங்களில் சரணாகதி அடைந்தவர்களுக்கு அது எத்தகைய துயரமாக இருந்தாலும் அது அவர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் அந்த தெரியாத நிலையையே பகவான் வந்து உணர வைப்பார். சோ அதே மாதிரிதான் இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பரீட்சித் மகாராஜனுடைய உணர்தல் அது எப்படின்னா இருக்கும்.
பாம்பு கடிச்சுதான் நம்ம சாவணும்னு இருந்தாக்கா கண்டிப்பாக அந்த வலியையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் பார்த்துப்பார். அதனால அந்த பயமும் வந்து நமக்கு இருக்காது அப்படிங்கிறத வந்து உணர்த்துறது தான் இங்க அவருடைய பொருளுரையில பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கின்றது. பகவானின் சிறந்த பக்தர்கள் கங்கை கரையில் கூடியதால் ஏற்பட்ட சூழ்நிலை மற்றும் பரீட்சித் மகாராஜன் பகவானின் தாமரை பாதங்களை பூர்ணமாக ஏற்றுக்கொண்டதாகிய இவ்விரண்டும் அரசர் பரமதம் அடைவதற்கு போதுமான உறுதியளிப்பையாகவே விளங்கின. சோ இது வந்து உத்தரவாதம் கொடுத்தது. எனவே மரண பயத்திலிருந்து ஒருவர் பூரணமாக அவர் வந்து விடுபட்டார். யாரு? பரீட்சித் மகாராஜன். நாம எல்லாரும் கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்குவ நிலையை அடைய வேண்டும். பாகவதம் வாசிக்கின்றோம், பகவத்கீதை பேசுகின்றோம், அதே மாதிரி நம்மளுடைய செயல்பாட்டை வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம் செயலாற்றிக் கொண்டே செல்வோம் என்றால், அதாவது பிரசாதத்தை ஸ்வீகரித்து ஜபங்களை புரிந்து சவணத்தை நன்னா கேட்டுண்டு அடுத்தவர்களுக்கு நம்மால் இயன்ற அதாவது பாத்தீங்கன்னா உதவிகளை புரிந்து யார் நம்மளை நிந்தித்தாலும் அதை நிந்தனையாக ஏற்றுக்கொள்ளாமல் அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆசீர்வாதமாகவே ஏற்றுக்கொண்டு அதை வந்து தூரமாக அதாவது பாத்தீங்கன்னா அதை மனசுல போட்டு நம்ம எப்பவுமே குழப்பிண்டே இருக்கக்கூடாது. எஸ், வி ஹாவ் டு த்ரோ தட் டஸ்ட்பின்க்கு போட்டுறணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உத்தமமான ஒரு மனிதனுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா வாழ்நிலையில அவன் செய்யக்கூடிய செயல்பாடு முறை. அதுதான் அது செயல்படும் முறையை வந்து நாம் என்னைக்குமே மடைமாற்றி கொள்ள வேண்டும். சோ நாம எல்லா சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல வந்து சண்டை போடுவது, சோ சிறு சிறு இதுக்கு எல்லாமே மனஸ்தாபங்கள் செய்து பாத்தீங்கன்னாக்கா வைராக்கியங்களை வளர்த்து கொள்வது, இது எல்லாமே நம்ம விட்டுறணும். அதாவது மன்னிக்க கூடிய மனசையும் அதாவது குற்றத்தை காணக்கூடிய அந்த இயல்பையும் நாம வந்து விட்டுடணும். இந்த 2 இயல்பையும் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தானா நமக்கு இந்த பக்குவ நிலை வந்து சேர்ந்து விடும். சோ மீண்டும் இந்த ஜட உலகத்தை நான் வந்து பிறவி எடுத்தல் அதாவது பாத்தீங்கன்னாக்கா எடுத்தல் என்பது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இருக்காது. எஸ், 16வது ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பத்மா மாதாஜி நீங்க வாசிங்க. புனஷ்ச பூயாத் பகவதி அனந்தே ரதி பிரசங்க சதத் ஆශ්‍රயேஷு மஹத்சு யாம் உபயாமி சிருஷ்டிம் மைத்ரி அஸ்து சர்வத்ர நாமோ த்விஜேப்யஹ. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. சுபயா புனశ్చ பூயாத் பகவதி அனந்தே ரதி பிரசங்கஸ்ச ததா ஆශ්‍රயேஷு மஹஸ்து யாமு உபயாமி சிருஷ்டிம் மைத்ரியஸ்து சர்வத்ர நமோ த்விஜேயஹ. மீண்டும் மேலும் பூயாத் இருக்கட்டும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அனந்தே எல்லையற்ற ஆற்றல் கொண்டவர், ரதி கவர்ந்து இழுக்கும், பிரசங்க சகவாசம், மேலும் தத் அவரது ஆශ්‍රயேஷு அவரது பக்தர்களாக இருப்பவர்களுடன், மகசு ஜட படைப்பினுள், யாம் எங்கெங்கும், உபயாமி நான் எடுத்தாலும், சிருஷ்டி என் பிறப்பை, மைத்ரி சிநேகமான உறவு, அஸ்து இருக்கட்டும், சர்வத்திர எல்லா இடங்களிலும், நமக என் வணக்கங்கள், திவிஜேய பிராமணர்களுக்கு மொழிபெயர்ப்பு. மீண்டும் இந்த ஜட உலகில் நான் பிறவி எடுக்க நேர்ந்தால் எல்லையற்றவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் பூர்ண பற்றுதல் கொண்டவனாகவும் அவரது பக்தர்கள் சகவாசத்தை பெற்றவனாகவும் எல்லா ஜீவராசிகளுடனும் சிநேகமான உறவு கொண்டவனாகவும் இருக்க பிராமணர்களான உங்கள் அனைவரையும் மீண்டும் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். பொருளரே, பகவத் பக்தர்கள் மட்டுமே பக்குவமான ஜீவராசிகள் என்பது இங்கு பரீட்சித் மகாராஜனால் விளக்கப்படுகிறது. பகவானின் பக்தர் ஒருவருக்கு பல எதிரிகள் இருக்கக்கூடும் என்றாலும் இவர் ஒருவருக்கும் எதிரி அல்ல. பகவத் பக்தர் ஒருவர் பக்தர் அல்லாதவர்களிடம் விரோதம் கொண்டவர் என்றாலும் அவர்களுடன் அவர் சகவாசம் கொள்ள விரும்புவதில்லை. பகவத் பக்தர்களின் சகவாசத்தை மட்டுமே அவர் விரும்புகிறார். ஒரே இன பறவைகள் கூடி வாழ்வது இயற்கை என்பதால் இது முற்றிலும் இயற்கையானவே. அனைத்து ஜீவராசிகளுக்கும் தந்தையான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் பூரண பற்று கொண்டிருப்பதே ஒரு பக்தரின் மிக முக்கியமான கடமையாகும். தந்தைக்கு நல்ல மகனாக இருப்பவன் அவனது மற்ற சகோதரர்களிடம்
சிநேகமான முறையில் நடந்து கொள்வதைப் போலவே பரம தந்தையான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நல்ல மகனாக உள்ள ஒரு பக்தனும் கூட மற்ற எல்லா ஜீவராசிகளையும் பரம தந்தையுடன் தொடர்பு படுத்தியே காண்கிறான். தந்தையின் கெட்ட மகன்களை புத்தி சுவாதீனமுள்ள நிலைக்கு கொண்டு வந்து பகவானை பரம தந்தையாக ஏற்க செய்ய அவன் முயற்சிக்கிறான். பரீட்சித்து மகாராஜன் பரமபதத்தை அடைவது நிச்சயம். ஒருவேளை அந்நிலையை அவர் அடையாவிட்டாலும் ஜட உலகில் பக்தி பூர்வமான முறையில் வாழ அவர் பிரார்த்தித்தார். தூய பக்தர் ஒருவர் பிரம்மாவை போன்ற ஒருவரின் சகவாசத்தை கூட விரும்புவதில்லை. மாறாக சாதாரண ஜீவராசி ஒருவன் பகவத் பக்தனாக இருப்பானாயின் அவனுடன் சகவாசம் கொள்வதையே அவர் விரும்புகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்குமே பாத்தீங்கன்னாக்கா பக்தி பரவசம் மனசுல அவ்வளவு ஆழமா பதிகின்றது இந்த பாகவதம் என்பது இல்லையா? சோ நாம் எல்லாருமே புண்ணியம் செய்தவர்கள். சோ நாம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தாவுக்கு நம்மளுடைய பணிவான நமஸ்காரங்களை தெரிவிக்கக்கூடிய அந்த நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். சோ இந்த பிளாட்ஃபார்ம் நமக்கு அவங்க கொடுக்கலன்னா நம்மளால இந்த மாதிரி உட்கார்ந்து பேச முடியாது, இந்த மாதிரி உரையாடவும் முடியாது இல்லையா? சோ முதலில் அவருக்கு நம்மளுடைய நமஸ்காரம், அதுக்கப்புறம் நம்ம ஸ்ரீல பிரபுபாதா அவர்களுடைய இயக்கத்திற்கு வந்து நமஸ்காரம், நம்ம NND பிரபுஜி அவர்களுக்கு நமஸ்காரங்களை தெரிவிக்கணும். புனஷா பூயாத் பகவதி அனந்தே ரதிஹ பிரசங்க சதத் ஆஸ்ரேயசு மஹஸ்து மஹஸ்து யாம் யாம் உபயாமி சிருஷ்டிம் மைத்ரி அஸ்து சர்வத்ர நமோ திவிஜேபியக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் இந்த ஜட உலகில் நான் பிறவி எடுக்க நேர்ந்தால், அதாவது நாம என்ன நிலை அடைவோம் நம்ம என்னைக்காவது நமக்கு தெரியுமா? கண்டிப்பா தெரியாது. நாம விடுதலை அடைவோமான்றது நம்ம கண்களுக்கு தெரியுமா? கண்டிப்பா தெரியாது. சோ நாம என்ன நிலை நேர்ந்தாலும் இதே நிலைதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சைத்தன்ய மகாபிரபு கூட சொல்லியிருக்கார் இல்லையா அவருடைய சிஷ்டாஷ்டகத்துல. அதாவது அவர் கூட பாத்தீங்கன்னாக்கா மோட்சத்தை கேட்கவில்லை. மோட்சம் யாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நார்மலான மனிதர்கள் தான் ஐயோ அப்படின்னு நம்ம வந்து மோட்சத்தை விரும்புகின்றோம். அது பேசிக் லெவல் எக்ஸ்பெக்டேஷன் தான். ஆனா ஒரு வாட்டி நம்ம வந்து இந்த பக்தியில வந்து நம்மள நாம ஈடுபடுத்தி கொண்டு அதுல வந்து நாம நிலை பெற்று விட்டால் நாம எங்க இருந்தாலுமே பகவான் நம்மளை காப்பாற்றுவார். அது சொர்க்கமா இருக்கட்டும் நரகமா இருக்கட்டும் எந்த நிலையிலுமே வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய ரட்சணை உண்டு அப்படிங்கிற அந்த திண்ணமான ஒரு உறுதி மனசுல ஏற்படுத்தி விட்டால் நாம் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் பகவானுடைய பக்தனாகவே பிறக்கக்கூடிய மார்க்கத்தை அவர் வழங்குவார். அந்த நிலையிலும் பாத்தீங்கன்னாக்கா உன்னத தன்மை அடைந்து இறுதியில நம்ம போய் அவருடைய இடத்தை சேர்வதற்கான மார்க்கத்தையும் வழங்குவார். சோ அவர் எப்பொழுதுமே நம்மளை விட்டு பகவான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா அசோசியேஷன் தான் இல்லையா? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அன்பு ஒண்ணுதான் அவர் எதிர்பார்க்கின்றார். நாம் அவரை வந்து பிரேம பக்தியோடு நாம் அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா நினைத்து கொண்டால் அவரும் அதே மாதிரி நம்ம கிட்ட பிரேம பக்தியோடு வருகின்றார் என்பதை கண்ணன் வந்து பாத்தீங்கன்னாக்கா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருபவன் தான் கண்ணன் தமிழ்ல அழகா சொல்லுவாங்க இல்லையா? சோ பக்கத்திலேயே தான் இருப்பான். வேற எந்த ரூபத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா கடவுள்ல நம்ம வந்து நாராயண ஸ்வரூபம் விஷ்ணு ஸ்வரூபம் எல்லாமே இருந்தாலுமே இந்த ஒரு ஸ்வரூபத்திற்கு பாத்தீங்கன்னாக்கா ஹி இஸ் த ஹையஸ்ட் இல்லையா? சோ அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வணங்கும் பொழுது நமக்கு எந்த நிலையிலுமே ஓடி அழைத்த குரலுக்கு கூப்பிட்ட குரலுக்கு வருபவன் தான் கண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி கண்ணபிரானுடைய அந்த அனுகிரகம் என்பது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு எப்பொழுதுமே இருந்தால் நாம எத்தனை பிறவிகள் எடுக்க நேர்ந்தாலும் அவருக்கு ஒரு தூய தொண்டு புரிவதில் இருக்கக்கூடிய அந்த அசோசியேஷன்ல தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற அந்த பிரார்த்தனை ஒன்றே போரும். நமக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று இல்லை. எங்கே இருந்தாலும் என் நிலை இருந்தாலும் நான் உன்னுடைய சேவையில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் பெருமானே அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை மாத்திரமே நம்ம வச்சா போறோம். வேற எதுவுமே நம்ம வந்து பகவானிடத்துல கேட்க வேண்டியது அவசியமே கிடையாது. நமக்கு இந்த பக்தி சதா சர்வ காலமும் அவருக்கு நித்திய பக்தி செய்வதற்கும் அதே மாதிரி பிரேமை கலந்த அந்த பக்தியோடு நம்ம வாழ்வதற்கும் நாம வந்து அந்த 5 விதமான அதாவது பாத்தீங்கன்னா 5 டைப்ஸ் ஆஃப் ரிலேஷன்ஷிப்ல ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்
பகவானே நம்மளுடைய மகனாகவோ இல்லை நம்மளுடைய அதாவது கணவனாகவோ இல்லை நம்மளுடைய ஸ்நேக அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரெண்ட் ஆகவோ இல்லை நாம அவருக்கு தாசனாகவோ இல்லை பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தன் என்ற முறையிலோ பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சேவைகளை செய்வதற்கு அவருக்கு அவர் நமக்கு அனுகிரகம் செய்தால் போரும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை மட்டுமே செய்தால் போரும். அந்த ஆசீர்வாதங்களை வணங்குமாறு தான் அந்த பிராமணர்களை பார்த்து நம்ம பரீட்சித் மகாராஜன் கேட்கின்றார். எனக்கு பகவானிடத்தில் போவனான் எனக்கு தெரியாது, ஆனா போகவில்லை என்றால் மீண்டும் இந்த பிரபஞ்சத்துல நான் பிறக்கும் பிறவி எடுத்தால் ஒரு பக்தனுடைய அதாவது பாத்தீங்கன்னா அந்த சகவாசத்தோடு அவர்களோடு சிநேகமாக உறவு கொண்டவன் அந்த முறையில நான் பிறவி எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசீர்வாதங்களை தான் பாத்தீங்கன்னாக்கா அங்கே குழுமி இருக்கக்கூடிய ரிஷி முனிகள் கிட்ட பாத்தீங்கன்னாக்கா கேட்கின்றார். இதேதான் பக்தர் ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா பக்தரற்றவர் மேல எந்த அதாவது அவர்கள் மேல அன்பு ஆதாரம் எதுவும் இல்லாம இருக்கிறது கிடையாது. ஆனா அவர்களோடு பாத்தீங்கன்னாக்கா சம்பந்தத்தை வைத்துக் கொள்ளணும்னு மட்டும் இருக்க மாட்டாங்க. சோ பக்தர்களோடு மட்டும்தான் இருக்கணும்னு நினைப்பாங்க அசோசியேஷன். ஆனா பக்தரற்றவர்களுக்கும் நல்ல காரியங்கள் செய்வார்கள். ஆனா அவர்களுடைய அந்த இதுல அசோசியேஷன்ல இருக்கணும்னு அவங்க என்னைக்குமே விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவர்களும் அந்த தூய பக்தி சேவையில செய்யணும்னா அந்த அசோசியேஷன்ல இருந்தா மட்டுமே அவங்களால கடைசி வரைக்குமே தடையின்றி எடுத்து செல்ல முடியும். அதே பக்தரற்றவர்களோட அசோசியேஷன் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு பக்தி செய்வதற்கே பாத்தீங்கன்னாக்கா தடைக்கல்லாகிவிடும். ஏனென்றால் அந்த சுபாவத்தினுடைய இம்பாக்ட் நமக்கும் வரும். அப்படிங்கறதுனாலதான் அந்த அசோசியேஷனை அவர்கள் தவிர்த்து விடுவார்கள். சோ பரம தந்தையான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நல்ல மகனாக உள்ள ஒரு பக்தனும் கூட மற்ற எல்லா ஜீவராசிகளையும் பரம தந்தையுடனே தொடர்பு பற்றி காண்கின்றான். ஏனென்றால் அனைத்து ஜீவன்களிலுமே இருப்பது அவர்தான் என்பது அவனுக்கு நன்னா தெரியும். பரீட்சித் மகாராஜனும் அதே மாதிரிதான் தந்தையிடம் கெட்ட மகன்களை புத்தி சுவாதீனம் உள்ள நிலைக்கு எடுத்து கொண்டு பகவானை பரம தந்தையா கேட்க செய்ய அவன் முயற்சி செய்கின்றான். எஸ், அந்த இது பாத்தீங்கன்னாக்கா ஒரு குரு சிஷ்யனுடைய இதுல இருந்து நம்ம சொல்லலாம் இல்லையா. குரு கிட்ட செல்லக்கூடிய எல்லாருமே பாத்தீங்கன்னா ஞானம் இருப்பவர்களாக இருப்பது கிடையாது. அந்த அஞ்ஞானத்தை போக்கி நல்முறையில் ஞானத்தை வழங்குவது ஒரு குருவால மட்டுமே முடியும், ஒரு ஆச்சாரியால மட்டுமே முடியும். அத்தகைய நிலையில் இருப்பவன் பாத்தீங்கன்னாக்கா பரம முட்டாளாக இருக்கக்கூடிய நம்ம நாரி இருக்கக்கூடிய ஜனங்களை பாத்தீங்கன்னாக்கா ஒரு குரு ஆனவர் பாத்தீங்கன்னாக்கா நல்ல நிலையில் எடுத்து சென்று அவரை ஒரு பக்திமானாக மாற்றக்கூடிய அந்த ஞானத்தை வழங்குகின்றார். அவர்கள் ஒருவரால் மட்டுமே இந்த ஞானத்தை வழங்க முடியும். சோ அந்நிலையில் ஒருவேளை அந்நிலையை அவர் அடையாவிட்டாலும் உலகில் ஜட உலகில் பக்தி பூர்வமான முறையில் அவர் வாழ பிரார்த்திக்கிறார். தூய பக்தர் ஒருவர் பிரம்மாவை போன்ற ஒருவருடைய சகவாசத்தை கூட விரும்புவது கிடையாது. மாறாக சாதாரண ஜீவராசி ஒருவன் பகவத் பக்தனாக இருப்பானாயின் அவனுடைய சகவாசம் கொள்வதையே அவர் விரும்புகின்றார். சோ பக்தனோட அசோசியேஷன் தான் ரொம்பவுமே முக்கியம். ஆக்சுவலி விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. இதி சம ராஜ்யத்ய வசாய யுக்தஹ பிரசீன மூலேஷு குலேஷு தீரஹ உதன்முகோ தக்ஷிண கூல ஆஸ்தே சாமுத்திர பத்னியாக சா ஸ்வசுத சுதன்யஸ்ய பராக. எஸ் வாசிங்க மாதாஜி. ராஜாத் யவசாய யுக்த பிரசீன மூலேஷு குசேஷு தீரக உதன்முகோ தக்ஷிண கூலஸ்தே சமுத்திர பத்னியா சுதன்யஸ்த பராகா. இது இவ்வாறு ஏற்கனவே கூறியபடி ராஜா அரசர் அத்தியவாசாய விடாமுயற்சியுடன் யுக்த ஈடுபட்டு பிரசீன கிழக்கு திசை மூலேஷு வேருடன் குசேஷு தர்பை புல் ஆசனத்தில் தீர புலன் உதத்முக வடக்கு புறமாக தட்சிண தெற்கு கூலே தட்சிண தெற்கு கூலே கரையில் ஆஸ்தே அமைந்துள்ள சமுத்திர பத்னியா பத்தினி ஸ்வந்த சுத மகன் நஸ்ய ஒப்படைத்து பாரா அரசாங்க சுமையை. மொழிபெயர்ப்பு. ஏற்கனவே கூறியபடி பரீட்சித்து மகாராஜன் அரசாங்க சுமையை தன் மகனிடம் ஒப்படைத்துவிட்டு கங்கையின் தென்கரையில் தர்பை வேர்கள் கிழக்கு நோக்கி பரப்பப்பட்ட ஆசனத்தில் வடக்கு நோக்கியவராய் பூரண புலனடக்கத்துடன் அமர்ந்தார். பொருளுரை.
கங்கை நதி சமுத்திரத்தின் மனைவி என போற்றப்படுகிறது. பூமியிலிருந்து வேருடன் புடுங்கிய தர்பையால் அமைக்கப்பட்ட ஆசனம் புனிதமானதாகும். அதன் வேர் கிழக்கு நோக்கி பரப்பப்படுமானால் அது மங்களகரமானதாகவும் கருதப்படுகிறது. வடக்கு நோக்கி இருப்பது ஆன்மீக வெற்றிக்கு இன்னும் அனுகூலமாக இருக்கும். பரீட்சித்து மகாராஜன் வீட்டை விட்டு வெளியேறும் முன் அரசாங்க பொறுப்பை தன் மகனிடம் ஒப்படைத்தார். இவ்வாறாக சூழ்நிலைகளை அவர் முற்றிலும் சாதகமான முறையில் மாற்றி அமைத்துக் கொண்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது சம்ராஜ்யத்ய வசாய யுக்தஹ பிரசீன மூலேஷு குஷேஷு தீரஹ. குஷா மீன்ஸ் இது தர்பை என்று சொல்வார்கள். குஷா என்பது சமஸ்கிருத வார்த்தை தர்பைக்கு. உதன் மூகோ தக்ஷிண கூல ஆஸ்தே சமுத்திர பத்னியாக சுதன்யஸ்த பராக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா, யார் அன்மியூட் பண்ணிருக்கீங்க? லட்சுமி மாதாஜி. பாக்கியலட்சுமி கோமு யாரோ. எஸ். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே முன்னாடியே சொல்லிட்டார் அவர் ஏற்கனவே கூறியபடி பரீட்சித் மகாராஜன் தன்னுடைய அரசாங்க சுமையை தன்னுடைய மகனுக்கு இல்லையா, ஜெயமே ஜெயம் அப்படிங்கிற அந்த மகன், முதன் மகன் அவன் தான் இல்லையா, அவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு அந்த முடிசூட்டி விட்டு கங்கை தென்கரையில் தர்பையை தேவர்கள் கிழக்கு நோக்கி பரப்பப்பட்ட ஆசனத்தில் பாத்தீங்கன்னாக்கா வடக்கு நோக்கியவராய் பூரண புலனடக்கத்துடன் அமர்ந்தார். சோ எப்படி உக்காரணம் ஆசனம் அப்படிங்கிறத இங்க அழகா சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது. சோ அந்த தர்பை புல்லால் அமைக்கப்பட்ட ஆசனம் புனிதமானதாகவும் அவர் வேர் கிழக்கு நோக்கி பரப்பப்படுமானால் அது மங்களகரமானதாகவும் கருதப்படுகின்றது. சோ நாம கிழக்கு நோக்கி வச்சு அந்த தர்பை புல்லை போட்டோம் என்றால் அது மங்களகரமானதாக கருதப்படுகின்றது. வடக்கு நோக்கி தானே நம்ம எப்பவுமே வடக்கு நோக்கி உயிர் துறந்தார்கள்னு தமிழ்ல நம்ம செய்யுள் எல்லாம் நிறைய படிச்சிருப்போம் இல்லையா. சோ வடக்கிருந்து உயிர் துறத்தல் என்பது பாத்தீங்கன்னாக்கா அந்த வடக்கு நோக்கி உட்கார்ந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் ஆன்மீக வெற்றிக்கு இன்னும் அனுகூலமாக இருக்கும். பரீட்சித் மகாராஜன் வீட்டை விட்டு வெளியேறும் முன் அரசாங்க பொறுப்பை பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய மகனிடம் ஒப்படைத்தார். சோ எல்லா பொறுப்புகளிலிருந்தும் அவர் விலகி இனிமே அவரால் செய்ய வேண்டியது எதுவுமே இல்லைங்க அப்படிங்கிற அந்த நிலைக்கு அவரை தன்னை எடுத்து சென்று அதாவது பாத்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எதுவுமே கிடையாது, இனிமே பகவானிடத்தில் சேர வேண்டியது ஒன்றுதான் தன்னுடைய இறுதி என்றதை புரிந்து கொண்டு மனதை பாத்தீங்கன்னாக்கா பக்குவப்படுத்தி அங்கே பாத்தீங்கன்னாக்கா அமர்ந்தார். அதாவது பாத்தீங்கன்னா நல்ல சாதகமான முறையில் மாற்றி அமைத்து கொண்டார். இந்த சூழ்நிலை எல்லாத்தையுமே நாம எல்லாருமே பாத்தீங்கன்னா நமக்கு கூட ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் சாதகமாக இருக்காது. ஆனா அதை நம்ம சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவ நிலையை நாம பெறணும். அதுதான் ரொம்ப முக்கியமே. சோ பதம் 18 மணிமேகலை மாதாஜி நீங்க வாசிங்க. சோ ஏவம் ஷா தஸ்மின் நரதேவ தேவே பிராப்யோ பவிஷ்டே திவிதேவ சங்காஹ பிரசஸ்ய பூமௌ வியக்கிரன் பிரசுரைனைர் முதாமுகீர் தந்துபயச நேதுஹ. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏவம் ச தஸ்மின் நரதேவ தேவே பிராயோபவிஷ்டே திவிதேவ சங்காஹ பிரசஸ்ய பூமௌ வியகிரன் பிரசுனைர் முதா முகூர் துந்துபயஸ்ச நேதுஹ. ஏவம் இவ்வாறு, ச மேலும், தஸ்மின் அதில், நரதேவ தேவே அரசரின் மீது, பிராய உபவிஷ்டே இறக்கும் வரை உபவாசம் இருக்கும், திவி ஆகாயத்தில் தேவர்கள், சங்கா அவர்கள் அனைவரும், பரசஸ்ய செய்கையை புகழ்ந்து, பூமௌ பூமி மீது, வியக்கிரன் தூவினார்கள், பிரசூனை மலர்களால், முதா மகிழ்ச்சியுடன், முகு தொடர்ச்சியாக, துந்துபயக ஸ்வர்கலோக பேரிகைகளை, ச கூட, நேது அடித்தனர். மொழிபெயர்ப்பு: இவ்வாறு இறக்கும் வரை உபவாசம் இருப்பதற்காக அமர்ந்து விட்ட பரீட்சித்து மகாராஜனின் செயல்களை போற்றிய உயர் கிரகங்களைச் சேர்ந்த தேவர்கள் அனைவரும் பேரிகைகளை அடித்துக் கொண்டு பூமியின் மீது தொடர்ந்து பூமாரி பொழிந்தனர். பொருளுரை: பரீட்சித்து மகாராஜனின் காலத்தின் போது கூட கிரகங்களுக்கிடையில் செய்தி தொடர்பு இருந்தது. அரசர் முக்தியடைவதற்காக இறக்கும் வரை உபவாசம் இருக்கும் செய்தி
நுண்ணறிவுள்ள தேவர்கள் வாழும் உயர் கிரகங்களை எட்டியது. தேவர்கள் மனிதர்களை விட அதிகமான சுகபோகங்களுடன் வாழ்கின்றனர். ஆனால் அவர்கள் அனைவரும் பரமபுருஷரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பவர்கள் ஆவர். சொர்க்கலோகங்களில் ஒரு நாஸ்திகராக இருப்பவர் ஒருவரும் இல்லை. எனவே பூமியில் உள்ள பக்தர்களை அவர்கள் எப்பொழுதும் போற்றி புகழ்கின்றனர். பரீட்சித்து மகாராஜனிடம் மிகவும் திருப்தியடைந்த அவர்கள் பூமி மீது பூமாரி பொழிந்தும் பேரிகைகளை முழங்கியும் தங்களது மரியாதையை தெரிவித்துக் கொண்டனர். பரமபதம் அடையும் ஒருவரை காண தேவர் ஒருவர் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார். ஒரு பக்தரிடம் அவர் எப்பொழுதும் மிகவும் திருப்தி அடைந்தவராக இருப்பதால் அவரது அதிதெய்வ சக்திகளினால் பக்தர்களுக்கு அவர் எல்லா வகையிலும் உதவக்கூடும். தேவர்களின் இத்தகைய செயல்களால் பகவான் திருப்தி அடைகிறார். பூமியில் பகவானுக்கும் தேவர்களுக்கும் மற்றும் பகவத் பக்தர்களுக்கும் இடையில் கண்ணுக்கு புலப்படாத பூரணமான ஒத்துழைப்பு உள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பூமியில வந்து நம்ம பகவானுக்கும் பக்தர்களுக்கும் மற்றும் தேவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அனுகூலமான அந்த சுச்சுவேஷனை கொடுக்கறதே தேவர்கள் தான். ஏன்னா நம்மளை வந்து மேனேஜ் பண்றது அவங்கதான் இல்லையா. அதாவது நம்ம கூட பாத்தீங்கன்னாக்கா ஜாதக அமைப்புல பாத்தீங்கன்னா நவ கிரகங்களுக்குள்ளே நம்ம வந்து அடங்கி இருக்கின்றோம் என்று சொல்வார்கள். அதற்கேற்றவாறு சூழல்கள் எல்லாம் அமைக்கப்பட்டுதான் நம்ம வந்து நம்மளுடைய செயல்பாடுகள், நம்ம கர்மங்கள் தான் அந்த கிரகங்களை வந்து எந்த இடத்துல வந்து நிக்க வைக்கிறதுன்றது நிர்ணயிக்கின்றது ஆக்சுவலி. சோ அப்படி இருக்கும் பொழுது அவர்களுடைய ஒத்துழைப்பும் நமக்கு கண்டிப்பாக தேவை இல்லையா, அனுகிரகங்கள் என்பது. ஆனால் தேவர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்னா, அவர்கள் பகவானுடைய கட்டளைப்படி நடக்கக்கூடியவர்கள். நாம அப்படி கிடையாது இல்லையா. நம்ம 4 விதமான தீயோர்களை பற்றி நல்லா படிச்சிருக்கோம் இல்லையா. அத்தகைய கேட்டகரியில நிறைய பேர் இருக்கணும் இந்த பிரபஞ்சத்துல. ஆனா தேவ உலகங்கள்ல அப்படி கிடையாது. அங்கே எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா சுக்ருதி நோஸ் தான் இருக்கிறதே. அதனால பகவான் என்ன சொல்கின்றாரோ அதன்படிதான் அவர்களுடைய ஆளுமை எல்லாமே இருக்கும். அவர்கள் வழங்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் எல்லாமே பகவானிடத்திலிருந்து வருபவைதான் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 3 பேருக்கும் இடையில் நடக்கக்கூடிய இது என்னதுனாக்கா இந்த அசோசியேஷன் பாத்தீங்கன்னாக்கா அது நம்ம கண்ணுக்கே வந்து புலப்படாதது. சோ பகவானுக்கும் நமக்கு இருக்கக்கூடியதும் பாத்தீங்கன்னா நம்ம கண்களால பார்க்க முடியாது, உணர முடியும். அதே மாதிரி தேவர்கள் நமக்கு வழங்கக்கூடிய அனுகிரகமும் பாத்தீங்கன்னா நம்மளால வந்து பார்க்க முடியாது, உணரத்தான் முடியும். சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அனுகூலமான ஒரு இது வந்து சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுத்தது. எப்பொழுது பாத்தீங்கன்னாக்கா பரீட்சித் மகாராஜன் இந்த உண்ணாவிரதம் இருந்து பகவான் மீது பக்தி கொண்டு அவர் மீது பாத்தீங்கன்னா தியானத்தில் சாகும் வரை வந்து இருக்கணும்னு நினைச்சாங்களோ, சோ அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை கேட்ட தேவர்கள் வரை எட்டியதால் அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா வானிலிருந்து பூமாரி பொழிந்தார்கள் அப்படிங்கறது வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏவம் சா தஸ்மின் நரதேவ தேவே பிரயோப்பிய விஷ்டே திவிதேவ சங்காக பிரயஷ்ய பூமன வியங்கிரன் பிரசூரைனைர் முதாமுகீர் தந்துபயச நேதுக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவ்வாறு இறக்கும் வரை உபவாசம் இருப்பதற்காக அமர்ந்து விட்ட பரீட்சித் மகாராஜனின் செயல்களை போற்றி உயர் கிரகங்களை சேர்ந்த தேவர்கள் அனைவரும் பேரிகைகளை அடித்து கொண்டு பூமியின் மீது தொடர்ந்து பூமாரி பொழிந்தனர். இந்த பிரபஞ்சத்துல வந்து மகாத்மாக்கள் வந்து வாழும் பொழுது அங்கே வந்து பாத்தீங்கன்னா தேவர்களுடைய அனுகிரகமும் அந்த மகாத்மாக்களுக்கு கிடைக்கின்றது. அப்படிப்பட்ட உத்தமமான ஆத்மாக்களுக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி திருப்தி அடைந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய மகிழ்ச்சியையும் அவர்களுடைய ஆசீர்வாதங்களையும் அந்த மகாத்மாக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வழங்குகிறார்கள். நாம தேவர்களிடத்துல கூட எந்த விதமே செய்யாம, அதாவது எந்த எதிர்பார்ப்பும் இன்றிதான் நம்ம பக்தி கொள்ளணும் இல்லையா. எந்த தேவராக இருந்தாலும் நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் எதுவும் இருக்கக்கூடாது. அவர்களுக்கு வெறுமனே வந்து பார்த்து நம்மளுடைய நமஸ்காரங்களையும் பார்த்து செய்யணும், பக்தியை செய்யலாம். அதை தவிர்த்து நம்ம எதையுமே வச்சுக்க கூடாது. ஆனா நாம அப்படி கிடையாது இல்ல. we always have that bonding இல்லையா. அதோட நம்ம இதை செய்யறோம், அதை கொடுங்கன்ற அந்த பிசினஸ் டீலிங்ஸ் தான் நம்ம நிறைய செய்யறதே. அது எல்லாவற்றையுமே நாம வந்து தவிர்க்கணும். சோ இந்த உணர்தல் வந்து வேணும். தேவர்களும் மற்றும் பகவத் பக்தர்களுக்கிலேயே கண்ணுக்கு புலப்படாத பூரணமான ஒத்துழைப்பு. இந்த ஒத்துழைப்பு என்ற வேர்டை நம்ம அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். இந்த ஒத்துழைப்பு கண்டிப்பாக இருக்கும். ஏனென்றால் உத்தமமான பக்தருக்கு பகவானே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அனுகிரகம் வழங்கும் பொழுது தேவர்களும் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஆளுமைக்கில் இருக்கக்கூடிய அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா தங்களுடைய ஒத்துழைப்பு தங்களுடைய ஆசீர்வாதங்களையும் பாத்தீங்கன்னாக்கா அந்த உத்தமமான பக்தனுக்கு வழங்குகிறார்கள். இந்த லைனை அண்டர்லைன் பண்ணாலே போறோம். நம்ம வந்து நாம என்ன செயல்பாடுல இருக்கணும்ன்றதை நாம புரிந்து கொள்ள முடியும். எஸ் பிரியா பாலாஜி மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லோகம். மஹர்ஷயோ வை
சமூபாகதயாதாயே பிரசஸ்ய சாதுஹி அனுமோதமானாக உஷுஷு பிராஜானுகிரகசீல சாராக யத் உத்தம ஸ்லோகே குணாபிரூபம். எஸ் வாசிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. महर्षयो वै समुभागत्या ये प्रशत्य साधु इति अनुमोदमानाः ऊषु प्रजानुग्रहशीलसारा यत् उत्तम श्लोक गुणाभिरूपम्. महर्ष्य மா முனிவர்கள், வை காலக்கிரமத்தில், சமு பாகதா அங்கு ஒன்று கூடினர், ஏ அவர்கள், பிரசஸ்ய என்று புகழ்ந்து சாது மிக நன்று, இது இவ்வாறு, அனுமோதமானா எல்லாரும் சம்மதம் தெரிவித்து, ஊக கூறினர், பிரஜா அனுகிரக ஜீவராசிகளுக்கு நன்மை செய்யும், சீல சாரா பகவானின் குணங்களை பெற்று சக்தி வாய்ந்தவர்களாக விளங்கிய, யத் ஏனெனில், உத்தம ஸ்லோக உத்தமமான ஸ்லோகங்களால் போற்றப்படுபவர், குண அபிரூபம் தெய்வீக குணங்களுக்கு இணையான அழகு வாய்ந்த. மொழிபெயர்ப்பு. அங்கு கூடியிருந்த மாமுனிவர்களும் கூட பரீட்சித்து மகாராஜனின் முடிவை புகழ்ந்து மிக நன்று என்று கூறி தங்களுடைய சம்மதத்தை தெரிவித்தனர். அவர்கள் பகவானின் எல்லா குணங்களையும் பெற்ற சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பதால் இயற்கையாகவே பொதுமக்களுக்கு நன்மை செய்வதில் ஆர்வமுடையவர்களாக உள்ளனர். எனவே பகவானின் பக்தரான பரீட்சித்து மகாராஜனை கண்டு மிகவும் திருப்தி அடைந்த அவர்கள் பின்வருமாறு கூறினர். பொருளுரை. பக்தி தொண்டு நிலைக்கு உயர்வதனால் ஒரு ஜீவராசியின் இயற்கை அழகு அதிகரிக்கிறது. பரீட்சித்து மகாராஜன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கொண்ட பற்றில் திளைத்திருந்தார். இதை கண்ட மாமுனிவர்கள் மிகவும் திருப்தி அடைந்து மிக நன்று என்று கூறி தங்களுடைய திருப்தியை தெரிவித்தனர். இத்தகைய முனிவர்கள் பொதுமக்களுக்கு நன்மை செய்வதில் இயல்பாகவே ஆர்வம் கொண்டவர்களாக உள்ளனர். பரீட்சித்து மகாராஜனை போன்ற ஒருவர் பக்தி தொண்டில் முன்னேறுவதை காணும் போது அவர்களுடைய மகிழ்ச்சி கட்டுக்கடங்காமல் போய்விடுகிறது. இதனால் தங்களது சக்திக்கென்ற எல்லா ஆசிகளையும் அவர்கள் அருள்கின்றனர். பகவானின் பக்தி தொண்டு மிகவும் மங்களகரமானது என்பதால் எல்லா தேவர்களும் முனிவர்களும் மற்றும் பகவானும் கூட பக்தனிடம் திருப்தி அடைகின்றனர். இதனால் பக்தனுக்கு அனைத்தும் மங்களமாகவே அமைகிறது. முன்னேறும் பக்தனின் வழியில் உள்ள அமங்கலமான விஷயங்கள் அனைத்தும் விளக்கப்பட்டு விடுகின்றன. மரணத்தின் போது பெரும் முனிவர்களை எல்லாம் சந்தித்து பரீட்சித்து மகாராஜனுக்கு உண்மையாகவே மங்களகரமானதுதான். இவ்வாறாக பிராமண சிறுவனின் பெயரளவேயான சாபமும் அவருக்கு நன்மையாகவே அமைந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அற்புதமான விளக்கம் இங்கே. அதாவது நமக்கு கெட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை நன்மையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலை இது ஒரு பக்தனால மட்டுமே செய்து கொள்ள முடியும் இல்லையா? இந்த சாபம் என்பதை சாபமாக நினைச்சுட்டே நம்ம ஒரு மூலையில உட்கார்ந்து இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நார்மலான ஒரு மனிதனுடைய அதாவது மன இயல்பு அது இல்லையா? ஐயோ நமக்கு இப்படி ஆயிடுச்சே இது என்ன பண்றதுன்னு அப்படின்னு யோசிச்சுட்டே உட்கார்ந்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒன்னும் பிரயோஜனமே கிடையாது. அப்படின்னா அந்த சாபத்தை நாம சாபமாக மட்டுமே ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தம். ஆனால் ஒரு உத்தமமான பக்தன் சாபத்தையும் பாத்தீங்கன்னாக்கா நன்மையை பயக்கக்கூடிய ஒரு சூழலாக மாற்றிக்கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி அந்த பக்தனுக்கு உண்டு. சோ இங்க பரீட்சித் மகாராஜனும் அதையே தான் செய்தார். மனப்பூர்வமாக அந்த சாபத்தை ஏற்றுக்கொண்ட அவர் இனி தன்னுடைய இந்த பிரபஞ்ச வாழ்வை விட்டு பிரிவதற்கு தன்னையே தயார்படுத்தி கொண்டார். பகவானின் திருவடிகளை சேரணும்ன்ற அந்த இதோட அங்கே கூடியிருந்த அந்த ரிஷி முனிகளிடத்துல எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதங்களை பெற்றார். இத்தகைய உத்தமமான ஒருத்தருடைய அந்த பக்தனுடைய மனநிலையை புரிந்து கொண்ட அங்கே இருக்கக்கூடிய ரிஷி முனிகளும் பாத்தீங்கன்னாக்கா ஆசீர்வாதங்கள் என்பதை வழங்கினார்கள். தேவர்களுடைய ஆசீர்வாதங்கள் அவர் கேட்காமலே பெற்றார். அதே மாதிரி அங்கே குழுமி இருந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது ரிஷிமுனிகள் இடத்துல கேட்டு பெற்றார். அதாவது எப்பொழுதுமே நான் ஒரு பக்தனாக மட்டுமே இருக்கணும்,
எனக்கு மோட்சம் கிடைக்கிறதோ இல்லையோ எனக்கு தெரியாது, பகவானுடைய திருவடிகளை சேர்கின்றனோ இல்லையோ என்பது எனக்கு தெரியாது. ஆனால் நான் மீண்டும் பிறவி என்று எடுத்தால் ஒரு உத்தமமான பக்தர்களிடத்திலேயே இருந்து பகவானுக்கு நித்திய சேவை செய்வதற்கான அந்த பிராப்தத்தை எனக்கு வழங்குங்கள் என்ற அந்த ஆசீர்வாதங்களையும் அவர் கேட்டு பெற்றார். நாம எல்லாரும் கூட இந்த மாதிரியான மனப்பக்குவத்தை தான் அடைய வேண்டும். ஏனென்றால் நமக்கு ஞானம் என்பது எவ்வளவு இருக்குன்னு நமக்கு தெரியாது, தியானத்துல நாம எவ்வளவு நம்ம நிறைவு பெறுவோம் என்பது நமக்கு தெரியாது, அந்த விசிபிலிட்டியும் நமக்கு கிடையாது. அதே மாதிரி இருக்கும் பொழுது பக்தியில நாம் எந்த அளவுக்கு சமர்ப்பணம் செய்திருக்கின்றோம் என்பது பகவானுக்கு மட்டுமே தெரியும். அதற்கேற்றவாறுதான் நம்மளுடைய பலன்களும் நமக்கு கிடைக்கும் என்பதும் நமக்கு தெரியும். மோட்சம் கிடைக்குமா இல்லையா என்பது தெரியாது. பகவானுக்கு அனுதினமும் நம்ம பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த கைங்கரியத்தை செய்வோமா என்பதும் நமக்கு தெரியாது. ஏதும் தெரியாதற்ற நிலை. ஏனென்றால் அடுத்த நிமிடம் என்ன நடக்கும்ன்றது தெரியாத ஒரு சூழலில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனா ஒண்ணு மட்டும் நம்ம கிட்ட நிச்சயமாக உண்டு. எதுன்னா பகவானிடத்தில் நாம செய்யக்கூடிய பக்தி ஒன்று மட்டும்தான் நம்ம முதன்மையாகவும் பாத்தீங்கன்னாக்கா நித்தியமாகவும் நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நித்தியத்தை நாம பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே நம்ம ரட்சித்து கொள்ள வேண்டும் இல்லையா? சோ அந்த ஒரு மார்க்கத்தை மட்டும் நம்ம மனசுல ஆழமாக பதிந்து கொள்ள வேண்டும். அது ஒண்ணுதான் பரீட்சித் மகாராஜு கேட்டார். அதே அந்த உத்தமமான ஒரு குணத்தை மாற்றும் ஒரு பக்தனானவன் கண்டிப்பாக ஆசீர்வாதமாக பெற வேண்டும். சோ இது ஒண்ணு மட்டுமே நம்ம பகவானிடத்தில் நாம வைப்போம். அது ஒண்ணு வச்சாலே போறோம். நமக்கு வாழ்க்கையில நம்ம எத்தகைய கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் அங்கே ரட்சணை என்பது பகவான் கண்டிப்பாக நமக்கு வழங்குவார். அந்த சூழ்நிலையிலிருந்து நம்ம எவ்வாறு வெளியே வருவதற்கான மார்க்கத்தையும் நமக்கு கொடுப்பார். எவ்வாறு பரீட்சித் மகாராஜன் அந்த சாபத்தையே நன்னிலையாக மாற்றிக்கொண்டாரோ அதே போலதான் நம்ம வாழ்க்கையில அன்றாட நடக்கக்கூடிய விஷயங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வழி நடத்துதல் என்பது பாத்தீங்கன்னாக்கா பகவான் செய்கின்றார் அப்படிங்கிறது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மர்ஹஷ்யோ வை சமுபாகதாயே பிரஷ்ய சாதுஹி அனுமோதமானா உஷுஷு பிராஜானுகிரக சீலசாரா யா உத்தம ஸ்லோகே குணாபிரூபம். இதுதான் அந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங்கே. சோ மிக நன்று என்று பாத்தீங்கன்னாக்கா அங்கிருந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரிஷி முனிகள் எல்லாமே அவருடைய அந்த வேண்டுகோளை ஏற்றார்கள். இயற்கையாகவே இந்த ரிஷி முனிகள் அவர்கள் செய்யக்கூடிய அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி செயலினுடைய அந்த பலன்களை எல்லாமே இந்த லோக கல்யாணத்திற்காக சமர்ப்பித்து விடுவார்கள், லோக நன்மைக்காகவும். இப்போ மழை கூட பெய்யுதுன்னாக்கா நம்ம எல்லாருமே தவறாமல் மழை வருகின்றது. சோ அது விளைச்சல்கள் எல்லாம் நடக்கின்றது என்றால் இந்த மாதிரியான ரிஷி முனிகளுடைய தபஸ்களுடைய பலன்கள் தான் நாம அறுவடை செய்து கொண்டிருக்கின்றோம். சோ நல்ல ஆத்மாக்களுடைய நற்காரியங்களுடைய பலன்கள் தான் இந்த பிரபஞ்சத்தை பாத்தீங்கன்னாக்கா நன்மையில் எடுத்து செல்லும். அதே துராத்மாக்களை அவர்களுடைய பாவ செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா என்றைக்குமே சுட்டு எரித்து கொண்டே இருக்கும் இந்த பிரபஞ்சத்தை. சோ அந்த இதுல இருந்து நம்ம ரட்சித்து கொள்ளணும்னா கண்டிப்பாக நாம ஒரு பக்தனாக வேண்டிய ஒரே ஒரு காலகட்டத்துல நாம எல்லாருமே இருக்கின்றோம். அந்த உண்மையை நாம புரிந்து கொண்டு பக்தியில நம்மள முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்ல வேண்டும். மல்லிகா மாதாஜி, நவா ஹிதம் ராஜர்ஷி வர்ய சித்ரம் பவஸ்து கிருஷ்ணம் சமனுவர்தேஷு ஏ அத்யாசனம் ராஜகிரீட ஜூஷ்டம் சத்யோ ஜுஹூர் பகவத் பாஷ்வகாமாக. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நவா இதம் ராஜர்ஷி வர்ய சித்ரம் பகஸ்து கிருஷ்ணம் மனோவர்த்தேஷு ஏத்யாசனம் ராஜகிரீட ஜூஷ்டம் சத்யோ ஜுஹூர் பகவத் வாசவகாமாக. ந இல்லை வா இதை போல் இதம் இந்த ராஜரிஷி வர்ய தலைமையான சித்திரம் ஆச்சரியமாக உள்ளது. பவசு உங்கள் அனைவரிலும் கிருஷ்ணம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சமனு வர்தேஷு அதே வழியை உறுதியாக பின்பற்றியவர்களில் யார் அத்தியாசனம் அரியாசனத்தில் அமர்ந்திருந்த ராஜகிரீட அரசர்களின் கிரீடம் ஜூஷ்டம் அலங்கரித்த சத்திய உடனடியாக ஜுகு துறந்தீர் பகவத் பரமபுருஷரின் வாசவ காமா சகவாசத்தை அடைய விரும்பி. மொழிபெயர்ப்பு. முனிவர்கள் கூறினர், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வழியை உறுதியாக பின்பற்றிய பாண்டவ வம்சத்தின் புனித மன்னர்களிலெல்லாம் நீர் தலைமையானவர் ஆவீர். பரமபுருஷரின் நித்திய சகவாசத்தை அடையும் பொருட்டு
பல அரசர்களின் கிரீடங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது அரியாசனத்தையும் நீர் துறந்ததில் சிறிதும் ஆச்சரியமில்லை. பொருளுரை. தங்களுக்கு கிடைத்துள்ள தற்காலிகமான அரசியல் நிர்வாக பதவிகள் தான் வாழ்விலேயே மிக உயர்ந்த நன்மை அளிக்கக்கூடியவை என்று அரசாங்க ஆட்சி பொறுப்பில் உள்ள முட்டாள் அரசியல்வாதிகள் நினைக்கின்றனர். எனவே பகவானின் நித்திய உலகில் அவரது சகாக்கள் ஒவ்வொருவராக இருக்கும் முக்தியை அடைவதே வாழ்வின் மிக உயர்ந்த நன்மை என்பதை அறியாமல் வாழ்வின் கடைசி காலம் வரை அப்பதவிகளிலேயே அவர்கள் ஒட்டி கொண்டுள்ளனர். பகவான் தமது நித்திய உலகான பரமபதத்தை அடைவதுதான் கிடைத்தற்கரிய பேறு என்பதை பகவத்கீதையில் பல முறை உறுதி செய்துள்ளார். பகவான் நரசிம்மரிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது பிரகலாத மகாராஜன் கூறினார், எம்பெருமானே, தங்களுடைய தற்போதைய கோரமான பயங்கர ரூபத்தை கண்டு எனக்கு சிறிதும் அச்சம் உண்டாகவில்லை. ஆனால் பௌதிக வாழ்வின் போக்கை காண எனக்கு மிகவும் அச்சமாக இருக்கிறது. இந்த பௌதிக வாழ்வு ஒரு மாவரைக்கும் இயந்திரத்தை போன்றதாகும். இதனால் நாங்கள் நசுக்கப்பட்டு துன்புறுகிறோம். வாழ்வினும் பயங்கர நீர்ச்சூழலில் நாங்கள் விழுந்து விட்டோம். எனவே எம்பெருமானே, என்னை தங்களுடைய நித்திய உலகிற்கு அழைத்து கொண்டு தங்களுடைய தொண்டர்களில் ஒருவனாக செய்தருளும்படி தங்களுடைய தாமரை பாதங்களில் வேண்டுகிறேன். இதுவே வாழ்வின் மிக உயர்ந்த முக்தியாகும். பௌதிக வாழ்வில் மிகவும் கசப்பான அனுபவங்களை நான் பெற்றிருக்கிறேன். எனது சொந்த செயல்களின் விளைவுகளினால் கட்டாயப்படுத்தப்பட்டு நான் பிறவியற்ற எல்லா உயிரினங்களிலும் மிகவும் துன்பம் தரும் இரு விஷயங்களை அனுபவித்திருக்கிறேன். ஒன்று பிரியமானவர்களின் பிரிவு, மற்றது விருப்பமற்றதை சந்தித்தல். இவற்றை தடுப்பதற்காக நான் மேற்கொண்ட சிகிச்சை நோயை விட அதிக ஆபத்தானதாகும். எனவே பிறவிதோறும் ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு நான் சுற்றி திரிந்து கொண்டே இருப்பதால் தங்களுடைய தாமரை பாதங்களில் எனக்கு புகலிடம் தந்தருள வேண்டுகிறேன். உலகிலுள்ள பற்பல ஞானிகளை விட சிறந்தவர்களான பாண்டவ அரசர்கள் உலகாயத வாழ்வின் கசப்பான பலன்களை அறிந்திருந்தனர். தங்களுடைய கம்பீரமான அரியாசனத்தின் ஒளியால் அவர்கள் சிறிதும் கவரப்படவில்லை. பகவானுடன் நித்திய சகவாசம் கொள்ள அவரால் அழைக்கப்படும் சந்தர்ப்பத்தை அவர்கள் எப்பொழுதும் எதிர்பார்த்திருந்தனர். பரீட்சித் மகாராஜன் யுதிஷ்ட மகாராஜனின் தகுதியுள்ள பேரனாக இருந்ததால் யுதிஷ்டர் அரசபீடத்தை தன் பேரனிடம் ஒப்படைத்தார். அதை போலவே பரீட்சித் மகாராஜனும் அரசபீடத்தை தன் மகனான ஜனமேஜயனிடம் ஒப்படைத்தார். இந்த அரசர்கள் அனைவரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வம்ச பரம்பரையில் வந்தவர்கள் என்பதால் இம்மரபை அவர்கள் உறுதியாக பின்பற்றினர். இவ்வாறாக பகவத் பக்தர்கள் பௌதிக வாழ்வின் கவர்ச்சிக்கு ஒருபோதும் அடிமையாவதில்லை. அவர்கள் பௌதிக வாழ்வின் பொய்யான பொருட்களிடம் பற்றுக்கொள்ளாமல் நடுநிலையுடன் வாழ்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அற்புதமான விளக்க உரை. இது பேசணும்னா 1 மணி நேரம் கூட பேசலாம். நம்ம அதாவது பரீட்சித் இவருடைய பிரகலாத மகாராஜனுடைய பிரார்த்தனைகளை பார்க்கணும். நம்ம ஒரு உத்தமமான பக்தருடைய மனநிலை எவ்வாறு இருக்கும் என்பதை அந்த ஒரு பேராகிராஃப்ல இருந்தே நம்ம அழகா தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? சோ நாவா ஹிதம் ராஜர்ஷி வரிய சித்திரம் பவத்ஷு கிருஷ்ணம் ஸ்மனுவர்த்தேஷு ஏ அத்தியாசனம் ராஜகிரீட ஜூஷ்டம் சத்யே ஜஹூர் பகவத் பார்ஷவ காமாக. அதாவது அவர் பாத்தீங்கன்னா சக்கரவர்த்தியாக இருந்தவர். யாரு? பரீட்சித் மகாராஜ். சோ அப்படின்னா அவர் கீழே எத்தனை சிற்றரசர்கள் பேரரசர்கள் எல்லாம் இருந்திருப்பாங்க இல்லையா? அவர்களுடைய மணிமகுடங்கள் எல்லாம் ஒரு குடையுடன் கீழே தான் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா சர்வ இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆளுமையில இருந்த அவர் அதை ஒரு நொடியில பாத்தீங்கன்னாக்கா எடுத்து தன்னுடைய பிள்ளையான அவருக்கு முடிசூட்டி விட்டு அந்த பதவியே பாத்தீங்கன்னாக்க விட்டு கொடுத்து வந்துறார். அப்படின்னா இந்த பௌதிக வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எந்த ஒரு பதவியும் பவர் எதுவா இருந்தாலுமே அது சிறு காலம்தான். அது நித்தியமற்ற தன்மை அப்படிங்கிறது ஆளுகிறவர்களுக்கு இது கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா நாம ஆட்சிக்கு போன பிறகே அந்த பதவிக்கு போன பிறகே நம்மளுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்க பாடி லாங்குவேஜே மாத்திடுறோம் இல்லையா? பேசும் தோரணையே மாற்றி விடுகின்றோம். இந்த பௌதிக வாழ்க்கையே நித்தியமானது, இந்த பதவியே நமக்கு நித்தியமானதுன்னு சொல்லிட்டு இங்க இப்ப இருக்கக்கூடிய அரசியலினுடைய இதுவே பாத்தீங்கன்னாக்கா அப்படிதான் இருக்கு. சூழ்நிலையே அப்படிதான் இருக்கு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வழியை உறுதியாக பின்பற்றிய பாண்டவ வம்சத்தின் புனித மன்னர்களுக்கெல்லாம் நீர் தலைமை ஆனவராவீர் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா முனிவர்கள் எடுத்துரைக்கிறார்கள். பரம புருஷரின் நித்திய சகவாசத்தை அடையும் பொருட்டு
அது என்ன பர்மனன்ட் அசோசியேஷன் இல்லையா? அந்த அசோசியேஷன் வேணும்ன்றதுக்காக பகவானுடைய அந்த நித்திய சகவாசத்திற்காக பல அரசர்களின் கிரீடங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது அரியாசனத்தை நீர் துறந்ததில் சிறிதும் ஆச்சரியம் இல்லை. அதாவது ஹையஸ்ட் டேஸ்ட், இந்த லோயஸ்ட் டேஸ்ட் நம்ம விட்டுறணும். ஹையஸ்ட் டேஸ்ட் வேணும்னாக்கா இந்த லோயஸ்ட் டேஸ்ட், அதாவது பாத்தீங்கன்னா பதவி, பொருள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்கக்கூடிய இந்த மேல இருக்கக்கூடிய ஆசைகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அதற்கு ரிலேட்டடான இந்த அதாவது பகைமை, இது எல்லாவற்றையுமே நம்ம விட்டுறணும் இல்லையா? நாம ஒருத்தர் தான் ஆளணும், நாம ஒருத்தர் தான் மேல இருக்கணும், நாம ஒருத்தர் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரை விட பெரியவங்களா இருக்கணும், எல்லாரும் நமக்கு மரியாதை வழங்கணும். சோ அந்த பட்டம், பதவி, இது எல்லாவற்றிலுமே நம்ம ஈடுபாடு பெற்றிருப்போம் இல்லையா இந்த பௌதிகத்துல. அதை எல்லாவற்றையுமே துறந்தால் மட்டுமே பகவானுடைய அந்த அசோசியேஷனை வந்து நாம வந்து அழகா புடிச்சுக்க முடியும். இதை நாம புடிச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது பிடிக்கிறது ரொம்ப சிரமம். இது மேல எப்ப நம்ம பற்றை விடுகின்றோமோ அப்பொழுதுதான் அதன் மீது நமக்கு வழி என்பது கிடைக்கும். சோ தங்களுக்கு கிடைத்துள்ள தற்காலிகமான அரசியல் நிர்வாக பதவிகள் தான் இல்லையா? சோ அரசனாக சக்கரவர்த்தியாக இருந்த அவனுக்கே இந்த நிலை என்றால் நாம எல்லாமே ஒரு சிறு சிறு இடத்தை தான் நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பர்டிகுலர் அதாவது டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சேர்மேனா இருக்கோம். இந்த மாதிரியான பதவிகள் எல்லாமே இருக்கு இல்லையா? சிறு சிறு இதுல இருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அந்த பதவியே வந்து பெரிய பதவியாக அமைத்து கொண்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த பதவி காலத்திலே நம்ம அவங்களுடைய வாழ்நிலை எல்லாமே உயர்த்தி கொள்ளக்கூடிய அந்த நிலைக்கு நம்ம சென்று விடுகின்றோம். அதாவது பௌதீக முன்னேற்றத்தை தான் நம்ம செய்து கொள்கின்றோம். ஆன்மீகத்துல நம்ம 1% கூட முன்னேறதே கிடையாது அந்த இடத்துல. சோ நாம எப்போ பௌதீகத்துக்கு பக்கம் போறோமோ ஆன்மீகம் என்பது நமக்கு 0ல தான் நிற்கும். அதே மாதிரி பௌதீகத்தை குறைத்து பற்றற்று நம்ம செய்து கொள்ளும் பொழுது மட்டும்தான் ஆன்மீகத்துல நாம என்ட்ரியானா நிலை பெறக்கூடிய அந்த நிலைக்கு நாம செல்ல முடியும். ரொம்ப அழகான வார்த்தைகள் இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. பகவானின் நித்திய உலகில் அவரது சகாக்குலன் ஒருவராக இருக்கும் முக்தியை அடைவதே வாழ்வின் மிக உயர்ந்த நன்மை என்பதை அறியாமல் வாழ்வின் கடைசி காலம் வரையிலே பாத்தீங்கன்னாக்கா சில பேர் வந்து நான் சிஎம்மாவே இருந்து இறக்கணும், பிஎம்மாவே இருந்து இறக்கணும், பதவியிலே இருந்து இறக்கணும், அப்பொழுதுதான் நமக்கு ராஜ மரியாதை, இது எல்லாமே நினைத்துக் கொள்பவர்கள் எத்தனையோ பேர்கள் உண்டு இல்லையா? அது எல்லாமே வந்து வேஸ்ட்ங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் நம்ம புரிந்து கொள்ளணும். வாழ்வின் கடைசி காலம் வரை அப்பதவிகளை அவர்கள் ஒட்டி கொண்டுள்ளனர். பகவான் தமது நித்திய உலகான பரமபதத்தை அடைவதுதான் கிடைத்தறிக்கரிய பேரு என்று பகவத்கீதையில் பல முறை வந்து உரைத்திருக்கின்றார் இல்லையா? அதாவது வீடு பேரு என்பது பாத்தீங்கன்னாக்கா தமிழ் செய்யுள்ள கூட நம்ம நிறைய இடத்துல படிச்சிருப்போம் இல்லையா? ஒருவர் வீடு பேடு பெற்றார்கள் அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து படிக்கும் பொழுது அவர்கள் எல்லாமே துறந்துதான் அந்த வீடு பேரையே அடைய முடியும் என்ற ஞானத்தை பெற்றவர்கள். அதற்கான மார்க்கத்தில் அவர்கள் வந்து வெற்றி கண்டார்கள். ஆனா இதைய புடிச்சுக்கிட்டு நம்ம அதை வந்து வேணும்னு நினைச்சா அது இரண்டுமே நடக்காது. ஏதோ ஒன்றை விடணும், ஒன்று மட்டும்தான் நமக்கு நித்தியமா இருக்கும். இதை அதாவது பௌதீகத்தை பிடித்து கொண்டால் கண்டிப்பாக பௌதீகத்துல நம்ம மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல அதாவது கருமையாக இருந்து கொண்டவன் அடுத்த ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா செருப்பு தைக்கிறவன் கூடிய அந்த நிலைக்கு வருகின்றார் இல்லையா? அதனால நம்ம கஞ்சத்தனத்தை நம்ம என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளோட இயல்புகள் வந்து பௌதீகத்தோட சம்பந்தப்பட்ட அந்த இயல்புகளை நாம என்னைக்குமே வளர்த்து கொள்ளக்கூடாது. அதற்கெல்லாம் முக்தியை வழங்க வேண்டும். நமக்கு இருக்கக்கூடிய இந்த இயல்புகள் எல்லாமே ஆன்மீகத்துல எடுத்துட்டு போகணும், அதுல நாம நிறைவு பெறணும்ன்ற அந்த பிரார்த்தனை மட்டும்தான் நமக்கு இருக்கணும். சோ அதே மாதிரிதான் நரசிம்மதேவரிடம் பாத்தீங்கன்னாக்கா பிரகலாத் மகாராஜன் வந்து சொல்கின்றார், எம்பெருமானே தங்களுடைய தற்போது கோரமான பயங்கர ரூபத்தை கண்டு நான் சிறிதும் அச்சமடையவில்லை. ஏனென்றால் அது தெய்வம் என்று அவருக்கு தெரியும். தெய்வத்தினால் பாத்தீங்கன்னாக்கா நற்காரியங்கள் மட்டுமே செய்ய முடியும் என்பது அவனுக்கு தெரியும் பிரகலாத மகாராஜனுக்கு. ஆனால் பௌதிக வாழ்வினுடைய போக்கை காண எனக்கு மிகவும் அச்சமாகி இருக்கின்றது. ஏனென்றால் அடுத்த நிமிஷம் நாம் என்ன செய்வோம் நம்மளாலே டிசைட் பண்ண முடியாது இல்லையா? அதாவது நம்ம கர்மத்தை எவ்வாறு நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோன்றதே நமக்கு தெரியாது. சோ என்னன்னா நம்மளுடைய பற்று, அது அடையும் தன்மை, அது அடையாத போகும்பொழுது நம்மளுடைய வெளிப்பாடு, இது எல்லாமே இன்ஸ்டன்டேனியஸா நம்ம வந்து நம்மளுடைய சுபாவத்திற்கு ஏற்றவாறு நம்ம அதை வெளிப்படுத்தி விடுவோம். அதனால வந்து இந்த பௌதிக வாழ்வு ஒரு மாவரைக்கும் எந்திரம் போன்றதுதான் இல்லையா? அடுத்து என்ன ஆக்ஷன் நம்ம பண்ணிட்டே போவோம். இன்னைக்கு நம்ம ஒருத்தனுக்கு வந்து நமக்கு தொந்தரவு கொடுத்தானா அவனுக்கு நாம எப்படி தொந்தரவு கொடுக்கறது அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். ஆனா நம்மள நாம எப்படி ரட்சித்து கொள்ளணும், இன்னொருத்தர் நம்மள தொந்தரவு செய்யாம இருப்பதற்கான ரட்சனை நம்ம எவ்வாறு போட்டுக்கொள்ளணும்னு நினைக்கணுமே ஒழிய அவனுக்கு பாதகம் புரியணும்னு நினைக்க கூடாது. ஆனா இந்த பௌதிக வாழ்க்கையில நாம் அப்படி செய்யறதே கிடையாது. இதனால் நாங்கள் நசுக்கப்பட்டு துன்பப்படுகின்றோம். சோ அரைக்கும் அந்த அரிசி எப்படி வந்து மெசிஞ்சு மாவாயிடுறதோ அதே மாதிரிதான் நாமளும் இந்த
பௌதிக வாழ்க்கையில வந்து அரிசியாக இருக்கக்கூடிய நாம் பாத்தீங்கன்னாக்கா மாவு பதத்துல நம்ம மாறி விடுகின்றோம். இதுதான் ஏன்னா அந்த துன்பம் அது வந்து கிரைண்டிங் ஆகும்போது தன்னையே வருத்தி கொள்கின்றது இல்லையா. அரிசி வந்து பாத்தீங்கன்னாக்கா மெசியும் போது அந்த வலி வந்து அந்த அரிசிக்கு உண்டு இல்லையா. அதே மாதிரிதான் வலி நாமளும் இந்த பிரபஞ்சத்துல அடைந்து கொண்டிருக்கின்றோம். வாழ்வினும் பயங்கர நீர் சுழலில் நாங்கள் விழுந்து விட்டோம். எஸ், we have fallen down here. நாம் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா தவறி விழுந்தவர்கள் தான். அந்த மாதிரி தவறி விழுந்து விட்ட நாம் இங்கே வந்து பயங்கரமான சூழல வந்து மாட்டின்னு இருக்கோம். எம்பெருமானே என்னை தங்களுடைய நித்திய உலகத்திற்கு அழைத்து கொண்டு தங்களுடைய தொண்டர்களில் ஒருவனாக செய்தருளும்படி தங்களுடைய தாமரை பாதங்களில் வேண்டுகின்றேன். பாத்தீங்கன்னாக்கா அவர் அவ்வளவு பெரிய டிவோட்டி இல்லையா. பிரகலாத் மகாராஜன் வந்து அவ்வளவு பெரிய டிவோட்டி இருந்தாலும் பகவானிடத்தில் பாத்தீங்கன்னாக்கா வேண்டுதல் என்னும் அந்த செயலை தான் அவர் செய்தார். சோ சப்மிசிவ் நாம் எவ்வாறு பிரார்த்தனை செய்கின்றோம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. ஆட்டிடியூட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலி நம்ம எப்படி வேணாலும் பக்தி செய்யலாம் அப்படின்னு அகங்கார தன்மையோடு செய்யக்கூடியது பக்தியே அல்ல. அது பக்தியில அக்கௌண்டபிலிட்டியே வராது ஆக்சுவலி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் மனசை ஓட விட்டு கொண்டு பக்தி செய்வதும் பாத்தீங்கன்னாக்கா அதுவும் அக்கௌண்டபிலிட்டிக்கு வராது. பூர்ணமான அந்த பக்தி சேவை மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி செய்ய வேண்டும். அது ஒண்ணுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தாமரை பாதங்களில் நாம சேர்வதற்கான மார்க்கம். சோ இங்கேயும் பாத்தீங்கன்னாக்கா இதுவே வாழ்வின் மிக உயர்ந்த முக்தியாகும். பௌதீக வாழ்வில் மிகவும் கசப்பான அனுபவங்களை நான் பெற்றிருக்கின்றேன். எஸ் இல்லையா. அவருடைய தந்தையானவர் அவரே பாத்தீங்கன்னாக்கா இரண்யகசிபே பாத்தீங்கன்னாக்கா அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா எத்தனையோ விதத்துல யானையை வைத்து மிதிக்கிறது, அதாவது நாகங்கள் பாத்தீங்கன்னாக்கா நாகங்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரை கொண்டு போய் உட்கார வைக்கிறது, இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவர் செய்த கஷ்டமான இதுதான். இத்தகைய சூழல் எல்லாமே அவர் எதிர்கொண்டார் இல்லையா. மிகவும் துன்பம் தரும் இரு விஷயங்களை அனுபவித்திருக்கிறேன். ஒன்று பிரியமானவர்களுடைய பிரிவு. அவர் தந்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு செய்தாலுமே தாய் தந்தை என்ற பாசம் என்பது அவருக்கு இருந்தது இல்லையா. அது பிரிவு. அந்த பிரிவினையும் அவர் வந்து பார்க்கின்றார். மற்றது விருப்பமற்றதை சந்தித்தல். நமக்கு பிடிக்காத ஒரு சுச்சுவேஷனை நம்ம சந்திக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது நமக்கு துன்பம் விளைவிப்பதாக இருக்கின்றது. அவற்றை தடுப்பதற்காக நான் மேற்கொண்ட சிகிச்சை இல்லையா. அந்த இதையும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கண்டிப்பாக அந்த சூழல்ல இருந்து வெளியே வரணும்னா நம்ம ஒரு ஆக்ஷன் செய்துதான் ஆகும், கர்மத்தை செய்துதான் ஆக வேண்டும், அதை தடுத்து நிறுத்த வேண்டும். அது நோயை விட ஆபத்தானதாக இருந்தது என்று அவருடைய அதாவது உணர்தலை பற்றி இங்க வந்து அழகாக எடுத்துரைக்கின்றார். எனவே பிறவிதோறும் ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு நான் சுற்றி திரிந்து கொண்டே இருப்பதால் தங்களுடைய தாமரை பாதங்களில் எனக்கு புகலிடம் தந்துருள வேண்டுகின்றேன். சோ இவ்வாறு ஒரு சப்மிசிவான அதாவது அடக்கத்துடன் தான் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி செய்ய வேண்டும். மனதை வந்து பாத்தீங்கன்னாக்கா தாழ்மையான நிலையில் எடுத்துக்கொண்டுதான் பகவான் திரு பாதங்கள் மீது நம்ம வந்து பக்தி செய்யணும். அகங்கார தன்மையோடு செய்யக்கூடிய பக்தி என்றுமே வந்து முழுமை அடைவது கிடையாது. சோ உலகில் உள்ள பற்பல ஞானிகளை விட சிறந்தவர்களான பாண்டவர்கள் உலகாதய வாழ்வினுடைய கசப்பான பலன்களை அவர் அறிந்திருந்தனர் இல்லையா. சோ ஒவ்வொரு சூழலையுமே பாண்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கஷ்டமான சூழ்நிலை தான் எதிர்கொண்டார்கள். ஆனா அவர்கள் கஷ்டமான சூழ்நிலையை கண்டு அவர்கள் என்றுமே அஞ்சவில்லை. பகவானுடைய அனுகிரகம் உண்டு, பகவான் நம்மோடு இருக்கார் அப்படிங்கிற அந்த கான்பிடன்ஸ் அவங்களுக்கு இருந்தது. நாம கூட பாத்தீங்கன்னாக்கா அதே கான்பிடன்ஸோட தான் நம்மளுடைய செயல்களை செய்ய வேண்டும். சோ பகவான் என்னைக்குமே நமக்கு ரட்சணை செய்வார் அப்படிங்கிற அந்த கான்பிடன்ஸ் இருக்கணும். அந்த கான்பிடன்ஸோட தான் நம்ம வந்து அதர்மத்தை வந்து தவிர்த்து தர்மமான முறையில் நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம செய்து கொண்டு சென்றோம் என்றால் பகவானுடைய ரட்சணை என்பது கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரிதான் பகவானுடைய நித்திய சகவாசம் கொள்ள அவர்களால் அழைக்கப்படும் சந்தர்ப்பத்தை அவர்கள் எப்பொழுதுமே எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். எஸ், ஒரு சூழ்நிலை வேண்டும் இல்லையா. சோ பரிஷித் மகாராஜன் யுதிஷ்டர மகாராஜன் தகுதியுள்ள பேரனாக இருந்ததால் யுதிஷ்டர் அரச பீடத்தை தன் பேரனிடம் ஒப்படைத்தார். அதே போலதான் பரிஷித் மகாராஜன் தன்னுடைய மகனான ஜனமே ஜெயம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவரிடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒப்படைத்தார். இந்த அரசர்கள் அனைவரும் பகவானின் கிருஷ்ணரின் வம்ச பாரம்பரியத்தில் வந்தவர்கள் என்பதால் இம்மரபை அவர்கள் உறுதியாக பின்பற்றினர். ஸ்ட்ராங்கா, அதாவது அதுல ஒரு டிட்டர்மினேஷன் இருக்கும், வைராகியம் என்று சொல்வார்கள்.
அதாவது ஒரு வைஷ்ணவனுடைய வைராக்கியம் என்னவென்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான வைராக்கியங்கள் தான் ஆக்சுவலி. தாங்கள் என்ன செயல் செய்தாலும் தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரத்தன்மையோட வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை செயல்படுத்துவார்கள். சோ அவர்கள் பௌதிக வாழ்வின் பொய்யான பொருட்களிடம் பற்று கொள்ள மாட்டார்கள். அந்த இயல்பை நாமளும் வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். இங்கே நடக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்துல பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே பௌதீகம் இல்லையா? ஆனா அதன் மேல நம்ம வந்து பற்று கொண்டு செய்யக்கூடாது. அந்த பற்றுதலை தவிர்த்து நம்மளுடைய கடமை என்ன என்பதை எடுத்துக்கொண்டு நாம வந்து